ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 13வது அத்தியாயம் கண்டினியூ பண்ண போறோம். இதெல்லாம் 7 ஸ்லோகங்கள் தான் முடிச்சிருக்கோம். 8வது ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு 8வது 9 10 11 4 ஸ்லோகம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகே சாட்சாத் வினிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पति गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. 13வது அத்தியாயம் ரொம்ப முக்கியமான டாபிக். அத்தியாயம் கூட கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் இருக்கும். இந்த வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏதாவது தப்பு இருந்ததா நீங்க அது கரெக்ட் கூட பண்ணலாம். இன்னைக்கு நம்ம 8ல இருந்து 13 வரைக்கும் பார்ப்போம். இது என்ன அப்படின்னா ஒரு ப்ராசஸ். நம்மளுடைய அறிவை விருத்தி பண்றதுக்கு, யாருடைய அறிவு, பகவானுடைய பற்றியான அறிவை விருத்தி பண்ணி நாம எப்படி இந்த ஜடபூமியிலிருந்து விடுதலை அடைந்து பகவானுடைய லோகத்திற்கு செல்ல முடியும் அப்படின்றதுக்கான அறிவு இங்க பகவான் வழங்குகிறார். அதுதான் பார்க்க இட் இஸ் நோன் ஆஸ் அ ப்ராசஸ் அப்படின்ட்டு. ப்ராசஸ்னா இது ஒரு டக்குன்னு அப்படியே எடுத்து போட்டு பண்றது அப்படின்னு. இப்ப எந்த ஒரு பொருள் பண்றது, எந்த ஒரு செயல் பண்றதுனால அது ஒரு ப்ராசஸ் இப்படிதான் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. இது பண்ணினா நம்ம அந்த இந்த மாதிரியான இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்றது. அதுதான் இந்த ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு பகவான் இங்க இந்த 4 ஸ்லோகங்கள் 8 9 ஸ்லோகம். யார் படிக்கிறேன்? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திர் ஆர்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்மவிநிக்ரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்கஹ புத்ரதாராக்ரஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபபதிஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்ததேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்மாஞானம் நித்யத்வம் தத்வத்வஞானார்த்த தர்ஷனம் ஏதச் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க அந்த டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் இதுதான் பகவான் சொல்றாரு. நான் உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன். எப்படி அப்படின்னா இதெல்லாம் இருந்தது உனக்கு உணர்வு பாதை உனக்கு தெரியும். அப்புறம் நீ எப்படி உன்னை நீ அறிவாய் இருக்கணும். பகவான்ன்றது யாரு? அப்சல்யூட் ட்ரூத், அதாவது முழுமை. நம்ம ஈஷோபனிஷத்துல பூர்ணமதம் பூர்ணமிதம் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் அதுதான் அவர்தான் அப்சல்யூட் அப்படின்றது இது எல்லாமே உனக்கு அறிவு அப்படின்றது நான் சொல்றேன் அப்படின்றது ஞானமாக அறிவிக்கின்றேன். ஞானம் அப்படின்னாலே அறிவு அப்படின்றதுதான் நம்ம ஞானம் அறிவு என்ன, எப்படி நம்ம பகவானை பத்தியான அறிவு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம பகவானை பத்தியான அறிவு நமக்கு
வந்து தன்னால வந்து செய்யணும். மத்தது எல்லாமே வந்து அறியாமை அப்படிங்கறத நான் வந்து டிக்ளேர் பண்றேன் அப்படின்றது பகவான் வந்து முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா அடக்கம். அடக்கம் அப்படின்றது வந்து ஹியூமிலிட்டி அப்படின்றது தான் வந்து இங்க ஹியூமிலிட்டி அப்படின்றது. ஆனா எப்பவுமே நம்மளுக்கு எல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சா கூட நம்ம வந்து அடக்கமா இருக்கிறது தான் நம்ம. இதுக்கு உதாரணமா யார் சொல்லலாம்? அடக்கம் அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள்ல வந்து அடக்கம் அப்படிங்கிறது கிருஷ்ணா சுகதேவ கோஸ்வாமி மாதாஜி. தேவ கோஸ்வாமி சொல்லலாம், தேவி வந்து சொல்லலாம். தேவி வந்து அந்த பிரேயர்ஸ் ஆஃப் குந்தி அப்படின்றது வந்து நான் எவ்ரி சாட்டர்டே வந்து நான் எடுத்துருந்தேன். பிரேயர்ஸ் ஆஃப் குந்தி அப்படின்னு குந்தியோட போதனைகள். அதுல வந்து முதல்ல என்ன அப்படின்னா குந்தி வந்து எதில வந்து எக்ஸல் ஆறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய இந்த அடக்கம் அப்படின்றதுதான் அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி அப்படின்னா அவங்க வந்து எல்லா விஷயம் அவங்க வந்து ஞானம் வந்து நிறையவும் வந்து இருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து பாண்டுவோட மனைவியாக இருந்து பஞ்ச பாண்டவர்களுக்கு அம்மாவாக இருந்து அவங்க வந்து பல துன்பங்கள்லாம் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வந்து அடக்கமா வந்து இருந்துட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா பகவான் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. போரெல்லாம் முடிஞ்சு இவங்களுக்கு எல்லாம் வந்து இவங்க கிட்ட இருந்து பாண்டவர்கள் கிட்ட இருந்து விடை பெற்று துவாரகா நோக்கி வந்து செல்கின்றார் அவரு. அப்ப வந்து ஆஹ் குந்தி மகாராணி வந்து சொல்றாங்க. குந்தி மகாராணி அவரை பத்தி வந்து ரொம்ப அவருடைய புகழாரங்கள்லாம் வந்து பேசும்போது அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து என்ன புகழ் இது பண்ணாதீங்க, உங்களுக்கு நான் எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருந்தேன்றது மாத்திரம் நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு பகவான் வந்து சொல்லும்போது குந்தி மகாராணி வந்து ரொம்ப அடக்கத்தோட அவங்க வந்து சொல்றாங்க, என்னதான் நீ என்னோட மருமானா இருந்தாலும் என்னோட பிரதரோட பையனாக இருந்தாலும் நான் உனக்கு அத்தையாக இருந்தாலும் நீங்க வந்து என்ன இதை காட்டிலும் என்ன சொல்றது, நீங்க வந்து அவங்களுக்கு உங்க குந்தி மகாராணிக்கு வந்து தெரியும் கிருஷ்ணர் வந்து பகவான் அப்படின்றது அவங்களுக்கு பகவானாக இருக்கக்கூடியவர் வந்து நம்மள வந்து எவ்வளவு ஒரு சாதாரணமாக நம்மள வந்து நம்மளோட வந்து பழகின்னு இருக்காரு அப்படின்ற அந்த இது வந்து அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அந்த இடத்துல கர்வம் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்ன அப்படின்னா ஏன்னா அர்ஜுனன் வந்து வில்லுக்கெல்லாம் விஜயன் அப்படின்னு சொல்ற மாதிரி அது ஒவ்வொருத்தரும் பஞ்சபாண்டவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குவாலிட்டி எல்லாம் வந்து எக்ஸல் ஆறாங்க. அதுல வந்து ஒரு கர்வம் அப்படின்றதெல்லாம் இல்லாம ரொம்ப அடக்கத்தோட அவங்க வந்து நிறைய வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து குந்தி மகாராணி வந்து ஹியூமிலிட்டிக்கு அடக்கத்துக்கு வந்து குந்தி மகாராணி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கர்வமின்மை அப்படின்றாங்க. கர்வம் கூட கிடையாது. கர்வமின்மை அதுவும் வந்து இங்க வந்து ஞானம் என்று அறிவிக்கின்றார். கர்வம் யார் ஒருத்தர் வந்து கர்வம் இல்லாத இருக்காங்களோ எல்லாமே இருக்கும். ஆனா கர்வம் வந்து கிடையாது. நம்ம சாதாரணமா நம்ம நடுவுலயே வந்து இருந்துட்டு போயிருக்காரு அவரு. அப்துல் கலாம் வந்து கொஞ்சமும் வந்து கர்வம் வந்து கிடையாது. அவருக்கு இந்த நல்ல நாலேஜ் இருக்கு, நிறைய வந்து எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமும் இருக்கு. ஆனா கொஞ்சமும் வந்து கர்வம் வந்து அவர்கிட்ட வந்து இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நான் வயலன்ஸ். எப்பவுமே வந்து யார் வந்து நம்ம கிட்ட வந்து எதிர்த்து நிக்கிறாங்களோ அவங்கள வந்து போரிடாமல் அவங்களுக்கு வந்து அஹிம்சைவாதியா வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து சகிப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சகிப்புத்தன்மை அப்படின்றதோட பொறுமை கூட வந்து சொல்லலாம். பொறுமையா வந்து இருக்கணும். எப்பவுமே வந்து பேஷண்டா இருந்தோம் அப்படின்னா எப்படி வந்து பிரகல்லாதன் வந்து தன்னுடைய தந்தை வந்து எவ்வளவுதான் அவர் வந்து துன்புறுத்தினா கூட அவர் வந்து ரொம்ப பொறுமையா வந்து இருந்தார். பொறுமையா இருந்து அதனால்தான் அவருக்கு வந்து நரசிம்ம தேவரே வந்து அவருக்கு வந்து காட்சி அளித்தாரு. அவரே வந்து நரசிம்மரே வந்து என்ன சொல்றாரு, பகவான் வந்து சொல்றாரு, நீ வந்து இவ்வளவு தூரம் பொறுமையா இருந்ததுக்கு நான் உனக்கு வந்து வரங்கள் நிறைய தரேன், நீ உனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்ட்டு கேளு அப்படின்ட்டு சொல்லும்போது அவரு வந்து இவர் பிரகல்லாதன் வந்து சொல்றாரு, நான் வந்து வரங்கள்லாம் நிறைய கேட்டேன் அப்படின்னா திருப்பி திருப்பி நான் இந்த ஜடபூமியிலேயே இருந்துட்டே இருக்கணும், எனக்கு வந்து வரங்கள் அப்படின்றது எதுவுமே வேண்டாம், நீங்க வந்து இருக்கும்போது பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எனக்கு ஒரே ஒரு இது மாத்திரம் சொல்லுங்க, இது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. என்ன அப்படின்னா என்னுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய இரண்யகசிபு வந்து
பல துன்பங்கள் எல்லாரையும் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து மோட்சம் வந்து அளிக்கணும். ஸோ அதுதான் வந்து பொறுமையா இருந்தாலும், தன்னுடைய எதிரியாக அப்பா இருந்தாலும் அவருக்கு வந்து மோட்சம் அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நற்குணம் வந்து அவர்கிட்ட வந்து. இது வந்து எளிமை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். எதுக்கு வந்து ஆன்மீக குரு வேணும் அப்படின்னா, நமக்கு சில சந்தேகங்கள்லாம் வந்து இருக்கும். நம்ம பிராக்டிஸ் பண்ற இதுல வந்து சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அந்த சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு வந்து கண்டிப்பா வந்து வேணும் அப்படின்னு. அடுத்தது வந்து தூய்மை வேணும். தளராமைன்றது. தளராமை அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு யாராவது ஞாபகம் இருந்தா தளராமைக்கு யாராவது ஒரு இந்த புராணத்துல இருந்து யாராவது தளராமை? கிருஷ்ணா. ஸ்ரீராமர் கூட சொல்லலாம் மataji. சொல்லுங்க. வேற யாரு? ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் தளராமை. ஓகே, வேற யாரு? குஜி, வேற யார் சொல்லலாம்? தளராமைக்கு வந்து எனக்கு வந்து மனசுல யார் பண்றது அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நீ போய் சீதாவை எங்க இருக்கான்னு தேடிட்டு வா அப்படின்னு சொல்லி. நம்ம கிட்ட வந்து சீதாவை நம்ம கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் தேடிட்டு வா அப்படின்னா பகல்ல அவங்க கிட்ட நான் வந்து சொல்றேன், இந்த பொண்ணு இது எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், அந்த பொண்ணு வந்து தொலைஞ்சிட்டா, நீ வந்து பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்பீங்க? எங்க இருப்பாங்க, எந்த சைடு, எங்க இருப்பாங்க அந்த மாதிரி கேட்போம். அப்புறம் போட்டோ இருக்கா, அடையாளம் அங்க அடையாளம் சொல்றேன். அப்புறம் அவங்க என்ன போட்டுட்டு இருந்தாங்க சொல்லுவாங்க, கேட்பாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு ரெஃபரன்ஸ்ல சுந்தரகாண்டத்துல எங்கேயாவது ஒரு ரெஃபரன்ஸ்ல வந்து ஆஞ்சநேயர் வந்து ராமர் கிட்ட வந்து கேக்குறாரா, நீங்க சீதாவை தேடிங்கவான்னு சொல்லிடுறீங்க, நான் எங்க போய் தேடுவேன், எந்த திக்கு அப்படின்னு நீங்க வந்து சொல்லிட்டீங்க அந்த பக்கம் அப்படின்னு. லங்கா எங்க இருக்குன்னே தெரியாது, எனக்கும் தெரியாது, டாப்போகிராஃபியே தெரியாது, அந்த எந்த டைரக்ஷன். இப்ப எல்லாம் நம்ம கூகுள்ல பக்கத்துல நம்ம அட்ரஸ் கொடுத்தா கூட என்ன சொல்லுவாங்க, அங்க இருக்கா, இந்த எந்த இடம் சொல்லுங்க, நான் வந்துட்டேன், நான் எந்த பக்கம் திரும்பணும் சொல்லுங்க அப்படின்னு நம்ம வந்து திருப்பி போன் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க இல்லையா? சோ ஆனா ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து கேட்கறது இல்லை. அவரா வந்து சரி தேடுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. தேடிட்டு அவர் நடுவுல நிறைய வந்து இன்னல்கள் வந்து நிறைய வந்து உரசா, சிம்ஹிகா, அப்புறம் வந்து நிறைய அசுரர்கள்லாம் வந்து ராட்சசிகள்லாம் வந்து நடுவில் வந்து அவங்களுக்கு வந்து துன்பம் கொடுத்தா கூட அவர் வந்து இந்த கரெக்டா போய் லங்கையில போய் சேர்ந்துட்டாரு. லங்கையில போனா கூட அவருக்கு வந்து எல்லா இடத்துலயும் பாக்குறாரு. அவரு பார்த்துட்டு ஒரு அந்தப்புறத்துல வந்து பாக்குறாரு. அந்தப்புறத்துல பார்த்தா மண்டோதரியை பார்த்துட்டு ஒருவேளை இவங்களா இருக்குமோ சீதாவா அப்படின்ட்டு அப்புறம் வந்து தானாவே தலையில கூட்டின்ட்டாரு. என்ன அப்படின்னா, சேச்சா அதெல்லாம் இருக்கவே இருக்காது, அந்த நம்ம மாதா வந்து ராவணன் பக்கத்துலயா, கண்டிப்பா இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்படி தேடின்னு இருக்காரு. அவர் வந்து அப்புறம் நினைக்கிறாரு, என்ன எல்லா இடத்துலயும் நான் தேடுனானு ஜானகி மாதா வந்து கிடைக்கலையே, நான் என்ன பண்றது? நம்ம என்ன பண்ணுவோம், அங்க இருந்து வந்து போன் அடிப்போம், நீங்க இப்ப தேடி பார்த்தனாலே இல்ல நான் வந்துட்டோமா அப்படின்றது கேட்போம் இல்லையா? அப்பெல்லாம் அது போனும் வந்து கிடையாது. அதனால அவர் என்ன பண்றாரு, சரி நான் எல்லாரையும் வந்து வணங்கிட்டேன், ஜானகி மாதாவை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்கள வணங்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவர் என்ன பண்றாரு, ஜானகி மாதா நான் அவங்கள வந்து உங்களை எப்படி இருப்பீங்க அப்படின்றது கூட எனக்கு தெரியாது, உங்களை நான் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சு ராமர்கிட்ட அதை பார்த்துட்டேன்னு வந்து போய் சொல்லணும், அப்பதான் வந்து அவர் வந்து திருப்தி வருவாரு அப்படின்ட்டு வந்து இது பண்ணணும், அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்ட்டு வந்து அந்த ஒரு இது பிரார்த்தனை வந்து வைக்கிறாரு. மேல இருந்து பிரார்த்தனை வைக்கிறாரு. அப்புறம் பார்த்தா என்னவோ இது தோணித்து, டப்புன்னு கீழே பார்த்தான்னா அந்த இடத்துலதான் அவங்க ஜானகி மாதா வந்து அசோக மரத்துல அந்த மரத்து கீழே தான் உட்காந்துருக்கு. உடனே ஜம்ப் பண்ணி அவர் வந்து இது மாதிரி சொல்றாரு. அவங்களுக்கும் வந்து நம்பிக்கை வரும் இல்லையா, யாரு என்ன எதுன்னே வந்து தெரியாது. அவரும் வந்து முன்ன பின்ன வந்து ஆஞ்சநேயர் வந்து பார்த்தது இல்லை,
அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து ஒரு சூழ்ச்சியா இருக்குமோ, ராவணனோட சூழ்ச்சியா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அவர் இந்த கனையாழி எல்லாம் காமிச்சு இது பண்றாரு. சோ அவர் எவ்வளவு இடத்துலயும் தேடினாலும் அவருக்கு அந்த தளராமை வந்து இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், டயர்ட் ஆயிடும் இல்லையா? இப்ப பசங்க வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், இந்த மேப் வாங்கிடுவாங்க அப்படின்னு எல்லா இடத்துலயும் போய் தேடுற, நம்ம அந்த மேப்பே கிடைக்கல அப்படின்னும் போது இது கிடைக்கவே இல்லை, நான் வீட்டுக்கு போகலாம், நானே வரைஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த தளராமை வந்து அவர்கிட்ட வந்து இருந்தது. இது வந்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுன்னு யார் ஞாபகம்? கிருஷ்ணா லக்ஷ்மண மாதாஜி. லக்ஷ்மணன். லக்ஷ்மணனோட மனைவிதான் வந்து சுய கட்டுப்பாடு ஜாஸ்தி. ஏன்னா 14 வருஷம் அவராவது வந்து காட்டுல போய் உட்கார்ந்து இருந்தாரு, ஒரு இதோட துணையோட இருந்தது. இவங்க வந்து கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்கு இல்லாம வந்து கணவனை வந்து பிரிய வேண்டியதா இருக்கு. என்ன இடம் ஏதுன்னு வந்து தெரியாது. அக்காவும் கிளம்பி போயிட்டாங்க, அக்கா 2 தம்பிங்க தான். அதனால என்ன பண்றது எது பண்றதுன்னே வந்து கணவனும் கிளம்பி போயாச்சு அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இந்த காலத்துல அந்த மாதிரி வந்து யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து அந்த பக்கம் போயாச்சு அப்படின்னால அந்த பக்கம் வந்து வேற துணையை வந்து தேடுறதுக்குலாம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி வந்து தற்காலத்துல நடக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தி மகாராணி தான் மாதாஜி சுய கட்டுப்பாட்டுல அவங்க இருந்தாங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து. ஆமா, அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து வந்து கட்டுப்பாடு இருந்தது. அந்த அவங்க வந்து ரொம்ப அடக்கம் வந்து ஜாஸ்தி, அதுலதான் அவங்களை வந்து எக்ஸல் ஆனாங்க. அடக்கம் அந்த சுய கட்டுப்பாடு கூட அவங்க கிட்ட நிறைய இருந்தது மாதாஜி. ஏன்னா செகண்ட் ஒய்ஃப் அவங்க மேரேஜ் பண்ணிட்டு வரும்போது கூட அவங்க அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி கட்டுப்பாடோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் இல்லாமையும் கூட அவங்க ரொம்ப கட்டுப்பாடோட இருக்காங்கல்ல. சுய கட்டுப்பாடுன்றது இவங்களும் வந்து ஊர்மிளையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மணனோட மனைவி வந்து அவர் வந்து கிளம்பி போயிட்ட அப்புறமா அவங்க வந்து கட்டுப்பாடா வந்து வீட்லயே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. வேற எதுவும் இன்னொருத்தரா இருந்தானா எனக்கு வந்து குழந்தை இல்லையே அது இல்லையே அப்படின்லாம் வந்து குழம்பிருப்பாங்க. 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டாரு இல்லையா? அதனால அந்த இது வந்து ஏக்கம் வந்து இருந்துட்டே வந்து இருக்கும். ஆனா இவங்க வந்து அந்த மாதிரியான எதுவுமே வந்து இல்லை. சுய கட்டுப்பாடோட அந்த கணவருக்கு அவர் வேண்டிட்டு அவருடைய நினைவாக அவங்க வந்து இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்றது. அது வந்து இது வந்து புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல் தான் நம்ம வந்து என்னெல்லாம் வந்து புலனுகர்ச்சிக்கு உண்டானது இருக்கின்றோ அதெல்லாம் வந்து துறக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து எதெல்லாம் பார்த்தா அட்ராக்ட் பண்ணுமோ அதெல்லாத்தையும் வந்து துறக்க வேண்டும். நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். அந்த நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல் அப்படின்னு வரும்போது இதை எப்படி சொல்லலாம்? நோய் வந்துருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த துன்பத்தை நம்ம கவனிச்சுட்டே இருந்தோம். ஐயோ நான் எனக்கு நோய் வந்துருது, எனக்கு இது வந்துருது அது வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த துன்பத்துல வந்து நம்ம வந்து ஆழ்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து வேற எண்ணங்கள் டிவோஷனல் சர்வீஸே வந்து நம்மளுக்கு வந்து இருக்காது. அதை வந்து அந்த துன்பத்தினை வந்து அவங்க வந்து கவனித்து அதை துறப்பார்கள். அப்புறம் வந்து குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். இதுதான் வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து என்ன அப்படின்னா அந்த காலத்துல வந்து எல்லாருமே மன்னர்கள் எல்லாருமே ஒரு 55 வயசு ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து நாட்டை துறந்து அவர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மகனுக்கு வந்து அந்த நாட்டை வந்து அரசாட்சியை வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து காட்டுக்கு போய் தவம் பண்ணி அப்புறம் வந்து அவங்க வந்து வானப்பிரஸ்தம் போய் அப்புறம் வந்து சன்னியாசம் மேற்கொண்டு பண்ணக்கூடியவர்கள் தான் அந்த காலத்துல இருக்கக்கூடியவர்கள். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து துறப்பார்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கம்ப்ளீட்டா எல்லாருமே வந்து துறந்துருவாங்க. இந்த காலம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவி, அவருடைய வீடு, பந்தம் எல்லாத்தையுமே வந்து துறந்துதான் அவங்க வந்து சன்னியாசியாக இருக்கின்றார். அடுத்தது வந்து விருப்பு வெறுப்புகளை சமன். எந்த இதுவா இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவர், ஞானம் இருக்கக்கூடியவர்கள் வந்து எதா இருந்தாலும் வந்து சமமாக பாவிப்பவர்கள். அப்புறம் வந்து என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, பகவான் பேர்ல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு பக்தி. நான் பகவானுக்கு இது பண்ணினேன் அப்படின்னா அது எப்படி வந்து பிரகலாதர் வந்து சொல்றாரு, நான் நரசிம்மர் வந்து கேட்கிறாரு, நான் உனக்கு வரங்கள்லாம் தரேன் அப்படின்னு. நான் வரங்கள்லாம் தந்தேன் அப்படின்னா ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிடுவோம் பகவானே, அதனால அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு.
நீங்க வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கண்டினியூஸா இத்தனை வருஷமா நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு இந்த வரங்கள் கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு உதாரணம் வந்து ஆயிடும். அதனால அந்த இது வேண்டாம் அப்படின்றது சொல்றாரு. அதனால களங்கமற்ற பக்தி வந்து அவர்கிட்ட இருந்தது. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து கூட்டத்தோட இருக்க மாட்டாங்க. இதேதான் நம்ம வந்து 2வது அத்தியாயத்தை ஸ்திதாதர் முனி பத்தி நம்ம வந்து படிச்சோம். அவங்களும் வந்து தனிமையான இடத்தில் எங்க வந்து நிறைய வந்து இந்த எப்படி வந்து இவர் வந்து சொல்றாரு இல்லையா, சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்றாரு கிராம கதான்றது வந்து வம்பு. நிறைய இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, இது என்ன இது, இந்த இது விஷயம் என்னாச்சு, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறவுக்காரங்களுக்குள்ள அப்படியே பேசிட்டே இருக்கும் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க இதெல்லாம் அப்படின்னு எல்லாம். அந்த மாதிரியான கதைகள்லாம் வந்து கிராம கதா நான் சுனிபே நான் போலிபே அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. போலிபேன்னா நான் வந்து பேசவும் மாட்டேன், அதை பத்திய வந்து கேட்கவும் மாட்டேன் அப்படின்ட்டு வந்து நான் சுனிபே நான் போலிபே, நான் கேட்கவும் மாட்டேன், நான் வந்து பேசவும் மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த இது வந்து அவர் எப்பவுமே வந்து பொதுமக்களிடமிருந்து விலகி இருப்பார்கள். அப்புறம் வந்து ஆத்ம ஞானத்தின் முக்கியத்தை ஏற்றல், அதாவது நம்மளுடைய ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அந்த வந்து ரொம்ப முக்கியமா வந்து இது பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பரமசத்தியத்தை அப்படின்றது பரமாத்மா, அவரை பத்திய வந்து நிறைய அறிவை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க வந்து தத்துவ ஆய்வு, அது எப்படி வந்து பிலோசபிக்கலா அவங்க வந்து ஆய்வு செய்வாங்க அப்படின்னு. இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவற்றை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பொருளரில் இவர் வந்து கொடுத்திருக்கிறது, பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்கிறது ஒரு ஸ்லோகத்துக்கும் சாரி ஒரு குவாலிட்டிக்கும் வந்து ஒண்ணு வந்து கொடுத்திருக்காரு. 8வது ஸ்லோகத்துல குறிப்பிட்டுள்ள ஆன்மீக குருவை ஏற்றல் என்ற கொள்கை வந்து அத்தியாவசியமான ஆகும் அப்படின்ட்டு வந்துச்சு. இந்த அடக்கம் அந்த இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து எல்லாரிடையும் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னா பக்தி தொண்டு வந்து ஏற்றல். எப்போ வந்து அடக்கம் இருக்கும், அடக்கம் இருந்தாதான் நம்ம வந்து ஆசிரியர்கிட்ட வந்து அடக்கமாக நம்ம வந்து கேள்வி கேட்க முடியும். தத்வித்தி பிரணிபாத்தேன பிரணிபிரஷ்னேன சேவையா அப்படின்ட்டு வந்து 4வது அத்தியாயத்துல கடைசியில வந்து அந்த இப்படி வந்து இவர் வந்து சந்திப்பனி முனிவர்கிட்ட அடக்கமா வந்து கேள்விகள் கேட்டு அதுக்கு உண்டான பதிலை வந்து ஏற்றுக்கொள்கிறாரோ அது போல நம்மளுக்கு ஒரு ஆன்மீக குரு வந்து கண்டிப்பா வேணும் அப்படின்ட்டு வந்து. ஸோ அடுத்தது வந்து அடக்கம் என்றால் பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது என்று அடக்கமா தான் வந்து சொல்றேன். யாராவது வந்து நம்ம என்னை வந்து மதிக்கல அப்படின்னா நான் வந்து அந்த இடத்த விட்டு டமால் வெளியில வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து அடக்கம் வந்து கிடையாது ஆகும் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து அஹிம்சை அப்படின்றது உடலை கொல்லாமல் இருப்பது அல்லது அழிக்காமல் இருப்பது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஒரு இதுவும் அதை பத்தி வந்து விளக்கமா வந்து கொடுக்குறாங்க. சமானித்துவம்ன்றது வந்து நாட் டு பி ஆங்ஷியஸ் டு ஹேவ் சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் பீயிங் ஆனர்ட், அதாவது ரெஸ்பெக்ட் அப்படின்னு. ப்ரைட்லெஸ்னஸ் அதாம் வித்வம் அப்படின்றது அண்டர்ஸ்டாண்டிங் யூ ஆர் நாட் த பாடி அண்ட் தஸ் ஆனர் அண்ட் டிஸ்ஆனர் ஆர் த சேம். நம்ம வந்து நம்ம உடம்பு அல்ல, நம்ம வந்து ஆத்மா அப்படின்றது புரியும் போது இந்த உடம்புக்குதான் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து மரியாதை வந்து ஆனர் பண்றது டிஸ்ஆனர் பண்றதோ வந்து இந்த உடம்புக்கு தானே வழியே என்னோட ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு இதுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டுத்தையுமே வந்து சமமாக பார்ப்போம் அப்படின்ட்டு. அடுத்தது வந்து அஹிம்சைன்றது வந்து என்ன அப்படின்னா உடலை கொல்லாமல் இருப்பது அல்ல அழிக்காமல் இருப்பதும் என்ற பொருளில் பொதுவாக உபயோகப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாகாமல் இருப்பது என்று பொருள். அடுத்தது வந்து பொறுமை, டாலரன்ஸ். பொறுமைக்கு வந்து மற்றவர்களிடமிருந்து அவமானியதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றதனாக இருக்க வேண்டும் என்று. யாராவது நம்மள வந்து அவமதிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த அந்த இது வந்து தாங்கிக்கணும், அதை வந்து நம்ம வந்து பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது. அடுத்தது வந்து எளிமை, சிம்பிளிசிட்டி என்றால் கபடத்தனம் இன்றி தனக்கு எதிரிக்கு கூட தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவனாக இருக்க வேண்டும் என்று. இப்ப வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, நான் மடியில கனம் இருந்தேன்னா மடியில கனம் இருந்தேன்னா வழியில வந்து பயம் இருக்கும். சோ அப்ப எதுவுமே இல்லை அப்படின்னும் போது நம்ம கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம எப்பவுமே வந்து ஓப்பன் புக்கா இருந்தோம் அப்படின்னா, டிரான்ஸ்பரன்சி இருந்தது அப்படின்னா நம்ம யாருக்கும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து தூய்மையாக இருத்தல் வந்து ஆன்மீக வார்த்தை. இது வந்து நம்ம 6வது அத்தியாயத்துல கூட நம்ம பார்த்தோம். சௌச்சம் அப்படின்றது என்ன அப்படின்னா
அஷ்டாங்க யோகத்துல வந்து நம்ம வந்து பார்த்தோம். அகத்தூய்மை புறத்தூய்மை வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு மிகவும் அவசியமாகும். புறத்தூய்மை அகத்தூய்மை. புறத்தூய்மை என்பது நீராடு, நம்ம வந்து தினம் குளிக்கிறது அப்படின்றது புறத்தூய்மை. அகத்தூய்மை அப்படின்றது வந்து நம்ம வந்து பகவானை நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உள்ளம் வந்து பியூரிஃபை ஆகும், நம்மளுடைய பாவ வினைகள்லாம் வந்து குறைஞ்சின்னு வருவோம் அப்படின்றது. அடுத்தது வந்து தளராமைன்றது வந்து ஆன்மீக வாழ்வில் நம்ம முன்னேற வடைய நம்மளுக்கு வந்து முக்கியம் என்ன வேணும் அப்படின்னா உறுதியாக மன உறுதி இல்லாவிடில் போதிய அளவு முன்னேற்றம் அடைய முடியாது. அடுத்தது வந்து சுய கட்டுப்பாடு ஆன்மீக முன்னேற்ற பாதைக்கு எதிரான எதையும் ஏற்கக்கூடாது என்று இதான் வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து கட்டுப்பாடு அப்படின்னு வந்து நாக்கினை முறையாக வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படின்னு. முதல்ல வந்து நாக்கு ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே வந்து நம்மளுடைய டங்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளை வந்து உண்டாகும். இப்போ எல்லாத்துலயுமே நம்ம வந்து பேசுறதுல, அப்புறம் வந்து நம்ம சாப்பிடுறதுல கூட நிறைய ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்டா அதுவும் வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து அதனால நாக்கினை முறையாக ஒழுங்குபடுத்தி கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தினை சுவைப்பதிலும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரித்திருப்பதில் தான் ஈடுபட வேண்டும் அப்படின்ட்டு வந்து கண்கள், இது வந்து புலன்களோட அடக்க பத்தி வந்து சொன்னாங்க. கண்கள் பொறுத்த வரைக்கும் கழுகிய ரூபத்தை தான் பார்க்க வேண்டும். காதுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரை பற்றியதான் வந்து கேட்க வேண்டும். மூக்கு வந்து கிருஷ்ணருடைய மலர்களை தான் நம்ம அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களை நுகர வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கண்கள் வந்து அவருடைய அழகிய ரூபத்தை வந்து பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாமே வந்து பக்தி தொண்டினுடைய வழிமுறையாகும் அப்படின்ட்டு இவர் வந்து பிரபுபாதர் வந்து. அடுத்தது வந்து பொய் அகங்காரம். அகங்காரம் வந்து இருக்கலாம், ஆனா பொய் அகங்காரம் வந்து இருக்கக்கூடாது. The false ego, absence of false ego. Reject that I am this body or mind. Accept I am Krishna's son. நான் வந்து சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து ஃபால்ஸ் ஈகோ, அதுதான் வந்து பொய் அகங்காரம் அப்படின்ட்டு வந்து. எப்ப நம்மளுக்கு வந்து நாம வந்து இந்த உடம்பல்ல நம்ம ஆத்மா அப்படின்னு தெரியும் போது திருப்பி நம்ம நான் சொல்லும்போது நம்மளுடைய அகங்காரம் தான் வெளியே. அதை விடுத்து நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதுதான் இங்க வந்து பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்காரு. அகங்காரம்ன்றது வந்து பொய் அகங்காரம்ன்றது வந்து இப்ப நான் வந்து ஒரு இடத்துல போறேன். இப்போ நான் சப்போஸிங் நான் வந்து என்ன சொல்லலாம், எனக்கு வந்து நிறைய வந்து லேண்ட் இருக்கு, வீடெல்லாம் நிறைய இருக்கு, நிறைய பணம் வச்சுருக்கு நாங்க. சோ நான் வந்து ஒரு இடத்துக்கு போறேன். ஏன்னா வந்து ஒருத்தர் கல்யாணத்துக்கு வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா நான் அங்க போறேன். நானு போகும்போது நான் வந்து என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, நான் வரும்போதே யாராவது கவனிக்கிறாங்க, வாங்க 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 அப்படின்ட்டு வந்து கவனிக்கிறாங்க. அப்புறம் வந்து உட்கார சொல்றாங்களா, உட்கார சொல்லல அப்படின்னா அப்படியே நின்றுட்டே இருக்குங்க. வாங்க என்னங்க நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு. சோ நம்மளுக்கு வந்து என்ன தண்ணி குடிக்கிறீங்களா, இல்ல ஜூஸ் கொண்டு சொல்லணுமா அப்படி எல்லாம் வந்து கேட்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், அந்த இடத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கும், நீங்களா இருந்தானே எப்படி இருப்பீங்க, ரொம்ப பெருமையா இருக்கும் இல்லையா, எல்லாம் நம்மள வந்து பார்ப்பாங்க, யாருன்னு கேட்பாங்க இல்லையா. சோ அந்த இடத்துல வந்து நான் அப்படின்றது தான் வழிபடுற. அதுதான் வந்து பொய் அகங்காரம். அதுதான் வந்து பொய் அகங்காரம். அகங்காரம்ன்றது எப்போ இருக்கக்கூடாது, இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க அப்படின்னா, பொய் அகங்காரம் தான் இருக்கலாம், அகங்காரம் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அகங்காரம் எப்போதும் வந்து உள்ளது, பொய் அகங்காரம் மட்டுமே வந்து கண்டனம் வந்து சொல்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கண்டனத்துக்கு பொய் அகங்காரம் தான் கண்டனத்துக்கு. நாளைக்கு வந்து நான் எதுக்காக அவங்க வந்து எனக்கு வந்து பயப்படுறாங்க, நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்னா எனக்கு எல்லா மரியாதையும் வந்து சொல்றாங்க, எனக்கு சாப்பிட சொல்றாங்க. நம்ம சில சமயம் இந்த கல்யாணத்துக்கு பார்ப்போம் இல்லையா, சில உங்க மாமாவோ யாராவது வந்து உங்களை நீங்க வந்து அவங்க சாப்பிட சொல்லல அப்படின்னா, என்ன சாப்பிட சொல்லவே இல்லை, நான் எப்படி போய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பாத்திருக்கீங்களா? அதெல்லாம் ஆமா, நான் போறோம் பத்திரிகை மாத்தம் கொடுத்துட்டாங்க, அவங்க சரியாவே கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதெல்லாம் தான் பொய் அகங்காரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உங்களை மதிச்சுதான் அவங்க வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸே நம்ம வந்து மறந்து போயிடும். நம்ம வந்து என்ன அப்படின்னா, அங்க ஒரு விருந்தினராக தான் நம்ம வந்து போறோம், அதுல வந்து பங்கேற்கிறதுக்கு நம்ம போகல அப்படின்றதுதான். விருந்தினராக போனா பொய் அகங்காரம், பங்கேற்கிறதா போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த அகங்காரம் இருக்கும், ஆனா பொய் அகங்காரம். போய் விருந்தினராக போகும்போது தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும்.
அவங்களோடய கலந்துக்கிறோம், அவங்களுக்கு கலந்து கட்டின்னு நாமளும் அவங்களோட சேர்ந்து பண்றோம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த பொய் அகங்காரத்துக்கு இடமே வந்து இருக்காது அப்படின்ட்டு இப்ப வந்து டிஃபரன்ஸ் புரியறது இல்லையா? பொய் அகங்காரம் நம்ம கலந்துக்கிறதுன்றது வேற, எக்ஸ்பெக்டேஷனோட கலந்துக்கிறது தான் வந்து கெஸ்டா போறோம் அப்படின்ற ஒரு அந்த மமதை வந்து நம்ம கிட்ட வந்து எனக்கு என்ன வந்து வதிக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திருக்கீங்க, மேனேஜர் ஒரு டாப் லெவல்ல மேனேஜரா இருப்பாரு, அவரு ரிட்டையர் ஆகிற வரைக்கும் எல்லாருமே அவருக்கு வந்து டெரரா இருப்பாரு. அவர் இந்த பக்கம் ரிட்டையர் ஆயிட்டு ஒரு மாசம் கழிச்சு ஆபீஸ்க்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, யாருமே அவங்கள வந்து அவ்வளவு வந்து இது பண்ண மாட்டாங்க. பார்த்திருக்கீங்களான்னு தெரியுது. ஆபீஸ்க்கு போனோம்னா வெயிட் பண்ணுங்க, நான் வந்து இவத்த மேனேஜர்கிட்ட வந்து சொல்றேன், நீங்க வெயிட் பண்ணுங்க வெளியில அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? சோ அத்தனை நாள் வரைக்கும் முதல் மாசம் வரைக்கும் நம்ம வந்து அந்த ரூம்ல வந்து மேனேஜரா இருந்தோம். இப்போ வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்ட அப்புறம் நம்ம அந்த இடத்துல வந்து யாரோ அப்படின்ற மாதிரிதான் ஆகுது. சோ அதுதான் வந்து சொல்லுங்க, இதுதான் வந்து பொய் அகங்காரம். இப்ப உங்களுக்கு வந்து அந்த உங்களோட பதவிக்கு தான் அவங்க வந்து மதிப்பை ஒழிய உங்களுக்கு வந்து மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு எப்ப மதிப்பு வருது அப்படின்னா உங்களுடைய குணங்களை பொறுத்துதான் அவங்களுக்கு வந்து மதிப்பு. சில பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து ரொம்ப நல்ல ஈகை குணம் ரொம்ப நிறைய இருக்கு, அடுத்தவங்களை வந்து ரொம்ப தன்மையா பேசுறது அப்படின்லாம் வரும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகி போனா கூட, வாங்க சார், நம்ம சார் டீ குடிக்கிறீங்களா, அது குடிக்கிறீங்களா, உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க சார் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அது வந்து யாருக்கு அப்படின்னா அவங்களோட பதவிக்கு கிடையாது, அவங்களுடைய குணத்துக்கு தான் அப்படின்றது. அந்த குணம் தான் வந்து அந்த அகங்காரம் வந்து எப்பவுமே வந்து இருந்துருக்கு. அது வந்து நம்ம வந்து அது வந்து உடம்போடயே வந்து பிறந்திருக்கு அப்படின்ட்டு வந்துச்சு. பொய் அகங்காரம் தான் கூடாது, கண்டனத்துக்கு உரியது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். என்ன பார்த்து எல்லாரும் மரியாதை கொடுக்கணும், என்ன வான்னு சொல்லணும், எனக்கு வந்து மரியாதை வந்து கண்டிப்பா வந்து அது பண்ணணும், என்ன வந்து எனக்கு என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ கண்டிப்பா அவங்க வந்து பண்ணணும் அப்படின்றது எல்லாம் தான் பொய். அப்ப வந்து யாருக்கு அது மதிப்பு அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு தான் அவங்க வந்து அந்த இதை கொடுக்குறாங்களே, அந்த பொசிஷனுக்கு தான் கொடுக்குறாங்களே, உங்களுடைய குணத்துக்கு கிடையாது அப்படின்னா. அதுதான் வந்து அகங்காரம்ன்றது வந்து நான் என்ற உணவனை பொய்யான உடலின் மீது செலுத்தும் போது அகங்காரம் பொய் அகங்காரமாக மாறுகிறது. இந்த உடம்பு வந்து பொய், ஆயமே பொய்யடா, காற்றடைத்த பையடா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. காற்றடைத்த பையன், இந்த காற்று புஷன் போயிடுச்சு அப்படின்னா அந்த வெற்றோட உடம்பு அப்படியே வந்து எரிக்க வேண்டியதுதான். ஒரு நாள் 2 நாள் பார்ப்பாங்க, 3ஆம் நாள் வந்து இந்த பாடி எப்ப எடுக்க போறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இத்தனை நாள் வரைக்கும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. போய் 2 நாள் ஆயிட்ட அப்புறம் இந்த பாடி எப்ப எடுக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு வந்து வரும். அதுதான் வந்து அந்த இதுக்குதான் அதுதான் வந்து பொய்யான அகங்காரம்ன்றது. உடம்புக்கு நம்ம கொடுக்கறது தான் வந்து பொய்யான அகங்காரம். நம்மளுடைய அகங்காரம் என்ன அப்படின்னா, உண்மை அகங்காரம் எப்போ அப்படின்னா, உண்மையா அதே உணர்வினை உண்மையான விஷயத்தில் செலுத்தும் போது அது உண்மை அகங்காரமாக ஆகின்றது. நம்முடைய அடையாளத்தினை நாம் விட்டுவிட வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க என்று சில தத்துவ ஞானிகள் கூறுகின்றனர். ஆனால் அத்தகைய அடையாளத்தினை கைவிடுதல் சாத்தியமில்லை. அதே சமயத்தில் உடலுடனான பொய்யான அடையாளத்தினை விட்டுவிட வேண்டும் என்பதை நாங்களும் வலியுறுத்துகின்றோம். என்ன அப்படின்னா, நீ யார் அப்படின்னா, நான் வந்து ஒரு டாக்டர், நான் ஒரு இன்ஜினியர், நான் டீச்சர் அப்படின்லாம் வந்து சொல்றேன் இல்லையா, அந்த அதுதான் வந்து பொய் அகங்காரம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரிட்டையர்டு இன்ஜினியர் அப்படின்னு ஆயிடுத்து இன்ஜினியர்னு சொல்லி இது பண்ண ரிட்டையர்டு இன்ஜினியர் அப்படின்னு ஆயிடுத்து சொல்லி முடிஞ்சிருத்து இல்ல உங்களோட இது ரிட்டையர்டு இன்ஜினியர் அப்படின்னு. அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் தான் பொய் அகங்காரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நான் எக்ஸ் வைஸ் பிரசிடென்டா இருந்தேன் இந்த ஆபீஸ்ல, அதெல்லாம் தான் பொய் அகங்காரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதெல்லாம் தான் நம்மளை வந்து அடையாளப்படுத்துகின்றது அப்படின்னு. அது கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். உங்களுக்குன்னு உண்டான மரியாதை எப்ப வரும்னா உங்களுடைய குணங்களை பொறுத்துதான் உங்களுக்கு வந்து மரியாதையை வந்து வரும். அடுத்தது வந்து பிறப்பு இறப்பு ஜன்மமிருத்தி ஜராவியாதி துக்க தோஷம் அப்படின்றது சொன்னாங்கல்ல, அந்த ஜன்மமிருத்தி ஜரா முதுமை நோய் ஆகியவற்றை ஏற்பதன் துன்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வந்து இந்த நான் வந்து பிறக்கின்றேன், எனக்கு வந்து இறப்பு கண்டிப்பா வரும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியணும். அடுத்தது வந்து முதுமைன்றது கண்டிப்பா வரணும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, சில பசங்கள்லாம் ஒரு 15-20 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா யாராவது வயசானவங்க வந்து பெருசா அங்க உட்காரு அப்படின்னு இல்லையா,
அப்ப பெரியவங்களா இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து உன்னோட வயசுக்கு வர முடியாது, ஆனா டெஃபினட்டா நீ என்னோட வயசுக்கு வருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதனால அந்த இது வந்து புரியணும் கண்டிப்பா. ஜென்ம மிருத்யு, நான் இப்ப நான் பிறக்கின்றேன், நான் கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பேன், எனக்கு இந்த முதுமை வந்து கண்டிப்பா வரும், நோயும் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நோய் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து கண்டிப்பா வந்து ஏதோ ஒண்ணு துன்பத்துல வந்து இது பண்ணிட்டே வந்து இருப்போம். சோ இந்த துன்பத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது புரியல அப்படின்னாதான் நம்ம வந்து சில பிரச்சனைகள்லாம் வரும். பிறப்பை பற்றிய விளக்கங்கள் பல்வேறு வேத இலக்கியங்கள்ல வந்து வந்து பிறக்காதவர் பாகவதத்துல வந்து இதை வந்து 3வது கேண்டோல கபில தேவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அம்மாவான தேவகுப்திக்கு இதை வந்து சொல்றது. ஸோ நோவேர் இட் இஸ் எக்ஸ்பிளைன்ட். ஈவன் வந்து நீங்க அனாட்டமி எடுத்துட்டீங்க அப்படின்னா மெடிக்கல் சயின்சஸ்ல வந்து செகண்ட் இயரா ஃபர்ஸ்ட் இயரா அனாட்டமி வந்து கண்டிப்பா வந்து உடல் கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அடுத்தது வந்து கைனகாலஜிஸ்டா பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த குழந்தை எப்படி உருவாருது, அப்புறம் வந்து எப்படி டெவலப்மெண்டல் அப்படின்றதுலாம் வந்து சொல்லுவாங்க. 10 திங்கள், அதாவது லூனார் 10 மாசம் வந்து அந்த குழந்தைய வந்து பிறக்க, அந்த எப்படி அதனோட மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், அதனோட வளர்ச்சி என்ன அப்படின்றது எல்லாமே வந்து கபில தேவர் வந்து தன்னுடைய அம்மாவோட தேவபுத்திக்கு இதெல்லாமே வந்து அடுத்து ஞானம் வந்து வழங்கிக்கிறார் தன்னுடைய அம்மாக்கு. அதுல வந்து அவர் வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, நம்ம சொல்றோம் இல்லையா எல்பிஜி கேஸ் அப்படின்னு. எல்பிஜி கேஸ்ன்றது வந்து எல்பிஜி லிக்விட் பெட்ரோலியம், அந்த இதுவே வந்து பெட்ரோலியம் கிடையாது, ஏர். அது கண்டுபிடிச்சதே வந்து பைப் மூலமா வந்து ஏர் வந்து அனுப்ப முடியும்னு கண்டுபிடிச்சதே வந்து கபிலர் தான். எப்படி அப்படின்னா, அம்மா வயிற்றுல குழந்தை வந்து இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து உணவு வந்து அம்மாவோட இது மூலமா தான் போறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா? அந்த குழாய் மூலமா தான், தொப்புள் கொடி மூலமா தான் போகுது அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம சாப்பிடுற ரசம் குழம்பு, அப்புறம் வந்து மோர், அப்புறம் வந்து அந்த பிரியாணி, அதெல்லாமே வந்து குழந்தைக்கு போகும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அது போச்சுன்னா அவ்வளவுதான். அந்த குழந்தைக்கு எடுத்த உடனே ஒரு ஒரு பிளேட் இட்லி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க குழந்தை பிறந்த உடனே. அந்த மாதிரி இல்லாம அந்த குழந்தைக்கு வந்து அந்த உணவாக இருக்கக்கூடிய, நம்ம அம்மா வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்து அம்மா வந்து உணவு சாப்பிடும்போது அந்த உணவு வந்து என்ன அப்படின்னா உயிர் காற்றாக அந்த தொப்புள் கொடி மூலமா அந்த குழந்தைக்கு வந்து, அதுதான் வந்து லிக்விட் பெட்ரோலியம். நம்ம வந்து இங்க வந்து எல்பிஜி கேஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் பத்த வைக்கிறோம் இல்லையா? இந்த சிலிண்டர் ஆட்டி பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னா தண்ணி மாதிரி வந்து ஒரு திரவம் இருக்கு, அதுதான் வந்து லிக்விட் பெட்ரோல். அதுதான் அந்த லிக்விட்லாம் இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இதுவாக மாறி, கேஸ் ஆக மாறி, என்ன சொல்றது, வாயுவாக மாறி நம்மளுக்கு வந்து அடுப்பை வந்து பத்த வைக்க. இதேதான் வந்து கபிலர் வந்து சொல்றாரு. அம்மா வயிற்றுல இருக்கும்போது அந்த லிக்விடாக இருக்கக்கூடிய, என்ன அப்படின்னா அம்மா சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் அத்தனையும் வந்து லிக்விடாக இருக்கக்கூடிய, அது வந்து வயிற்று மூலமா அந்த பைப்பு மூலமா போகும்போது காற்றாக மாறி குழந்தைக்கு வந்து உயிர் காற்று வந்து கொடுக்கின்றது, சுவாச காற்று வந்து கொடுக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இது வந்து பாகவதத்துல வந்து கம்ப்ளீட்டா வந்து 2-3 சாப்டர்ஸ் வந்து இதை பத்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்ததுன்னா நீங்க வந்து படிக்கலாம். 3வது கேண்டோல ஐ திங்க் 30வது சாப்டர்னு நினைக்கிறேன். 30வது சாப்டர் 30, 31, 32 இதெல்லாமே வந்து குழந்தைகள் தான் வந்து அம்மா கபிலர் தேவர் வந்து அம்மாக்கு வந்து சொல்லுவாங்க, ஞானத்தை வந்து ஒரு ஸ்ரீமத் பாகவதத்துல பிறக்காதவரின் உலகம், அதாவது தாயின் கருப்பையில் இருக்கும் குழந்தையின் வாழ்வு, அதன் துன்பங்கள் முதலியவை மிக அற்புதமாக விவரிக்கப்பட்டுள்ளது. அது குழந்தைக்கு என்ன துன்பம் இருக்கும் நமக்கு இருக்கு இல்லையா? குழந்தைக்கு என்ன துன்பம் இருக்கு வயிற்றுல இருக்க குழந்தைக்கு? இதுக்குள்ள இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன துன்பம்? குழந்தைய வந்து ஒரு இருட்டு அறையில வந்து வச்சிருக்கோம். நம்ம வந்து நம்மள வந்து ஒரு இருட்டு அறையில வச்சா எப்படி இருக்கும், நம்மளுக்கு பயந்துருவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த குழந்தைக்கு வந்து இருட்டு அறையில வந்து, அந்த குழந்தை வந்து இருட்டு அறையில இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து விளையாட்டு, மற்ற இதெல்லாம் பண்றது எல்லாமே வந்து பகவான் தான். அந்த குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 7ஆம் மாசம் ஆயிட்ட அப்புறம் இந்த குழந்தை வந்து பிறக்கிறதுக்குள்ள அதனுடைய 100 ஜென்மாக்களை வந்து பகவான் வந்து காமிச்சு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி முற்பிறவில 100 ஜென்மாக்கள் என்னென்ன எடுத்திருக்க அப்படின்றது அப்படியே ஒரு இது மாதிரி வந்து ட்ரெய்லர் மாதிரி போகும் குழந்தைக்கு. அப்ப வந்து அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கும், நாம வந்து நான் இங்கேயே இருக்கேன், நான் வந்து வரல. இதை பார்த்துதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அம்மாவோட வயிற்றுல வந்து அவர் வந்து
14 வருஷங்கள் வந்து இருந்தார். ஏன் அவர் ஏன் இருந்தாரு அப்படின்னா வந்து வியாசர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்றது, இந்த கலியுகம் பத்தி, இந்த உலகம் பத்தி எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ற பாகவதத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது 12வது கேண்டோ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த கலியுகம் அப்படின்றது வந்து நாடு எப்படி இதுவாகும், உலகம் வந்து எப்படி மாறும், கலி புருஷர் வந்து எப்படி எல்லாம் வந்து தாக்குதல் பண்ணுவாரு, நம்ம ஜனங்கள்லாம் எப்படி மாறுவாங்க, இந்த உலகம் வந்து எப்படி எல்லாம் மாறும் அப்படின்றது எல்லாம் வந்து சொல்லும் போது அவர் வந்து பயந்துருப்பாரு. நான் வந்து வெளியில வரப்போறது இல்லை, நான் உள்ளுக்குள்ளேயே இருக்கேன், இந்த கலியெல்லாம் எனக்கு பாக்குறதுக்கு எனக்கு இது இல்லை அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. அப்புறம்தான் வந்து பகவான் வந்து திருப்பி அவர் வந்து 14 வருஷங்கள் அம்மா வயிற்றுலயே இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பிறந்த உடனே அவர் என்ன பண்ணாரு, இந்த இதுல இருக்க மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு காட்டை நோக்கி அவர் வந்து போயிடுறாரு. காட்டு நோக்கி போறதுனால அவருக்கு வந்து அந்த ஞானம் வந்து அவருக்கு ஆல்ரெடி வந்து வயிற்றுல இருக்கும்போதே அவருக்கு வந்து கிடைச்சிடும். ஏன்னா 7வது மாசத்துல இருந்து கபிலர் வந்து சொல்றாரு, 7வது மாசத்துல இருந்து அந்த குழந்தை வந்து காது கொடுத்து கேட்குமா. அதனால்தான் வந்து அந்த குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும்போது நல்லதே பண்ணணும், நல்லதே வந்து கேட்கணும், நல்லதே வந்து பேசணும் அப்படின்றதுக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு வந்து இதுதான் வந்து காரணம் அப்படின்றது. இது குழந்தை வந்து ஏன் வந்து துன்புறுத்துகின்றது அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து காரமா ஏதாவது சாப்பிடணும் அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னா, பிரெக்னண்டா இருக்கும்போது எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா. காரமா ஏதாவது சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த காரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஏன்னா சின்ன சின்ன புழு மாதிரி மாறும். நம்ம சாப்பிடக்கூடிய காரம் வந்து சின்ன சின்ன புழுவாகி அந்த குழந்தையோட உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். வயிற்றுல இருக்கும்போது அந்த குழந்தை வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்போ அந்த குழந்தைய போய் அப்படியே போய் குத்துமா இது இந்த புழுக்கள் வந்து அந்த குழந்தைய போய் குத்துமா. அதனால அந்த குழந்தை வந்து ரொம்ப வந்து துன்பப்படும், அப்படியே ரொம்ப மூஞ்ச சுழிச்சுக்கும், அதெல்லாமே வந்து பண்ண ஆரம்பிக்கும். அதனாலதான் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப மிதமான உணவு வகைகள் வந்து சாப்பிடணும் அப்படின்றது. இதுதான் அந்த குழந்தை வந்து அந்த இதெல்லாம் வந்து பண்ணும்போது துன்பமே எனக்கு இந்த துன்பமே வேண்டாம், நான் உங்ககிட்டயே வந்துடுறேன் நானு அப்படின்ட்டு பகவான் கிட்ட போய் வேண்டிக்கும். இப்போ அந்த வந்து ரொம்ப அற்புதமா வந்து பகவான் இவரு வந்து ரொம்ப விளக்கமா வந்து சொல்றாரு. இந்த பேராகிராஃப் நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஜஸ்ட் ஒரு கிவன் ஒரு ஜஸ்ட் மாதிரி வந்து கொடுத்திருக்காரு. அடுத்தது வந்து குழந்தை, வீடு, மனைவி ஆகியவற்றை துறப்பது என்பதை பொறுத்தவரை அவற்றின் மீது பாசம் வைக்கக்கூடாது என்று பொருள் அல்ல. அவை இயற்கையாகவே பற்றுதலை கொடுக்கும் விஷயங்கள். சோ எந்த ஒரு எல்லார்கிட்டையும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது, உங்க குழந்தை இருக்கா அதுல இருந்து நீங்க அந்த பாசமே வைக்கக்கூடாதுங்க அப்படின்னு. சில பேர்ல நிறைய வந்து இது வரும், நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் வரும் நம்மளுக்கு வாட்ஸ்அப் மூலமாவும் அது மூலமாவும். குழந்தைகள் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏதோ ஒரு 2-3 கேசஸ் நடக்கு அப்படின்னா கம்ப்ளீட்டா நம்ம வந்து ஜெனரலைஸ் வந்து பண்ணவே கூடாது. குழந்தைகள் வந்து நம்ம வளர்த்த குழந்தைகள் வந்து நம்மள அப்படியே விட மாட்டாங்க. நாம வந்து யாரையும் நம்பி இல்லை, பகவான் நம்பி நம்ம இந்த உலகத்துல இருக்கோம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் நம்ம கிட்ட வந்து டெவலப் ஆகும். ஸோ நம்ம கிட்ட அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பாசம் வந்து வரதான் வரும். குழந்தை கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஓடி போய் பண்ணுவோம், என்ன எனக்கு வந்து பாசமே கிடையாது, நான் அந்த குழந்தை விழுறதுனா விழுட்டேன், நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு யாருமே வந்து சொல்ல போறது கிடையாது. அந்த பற்றுதல் வந்து கண்டிப்பா வந்து இருக்கு. ஆனால் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சாதமாக இல்லாவிடில், அதாவது இப்ப நான் வந்து நம்ம வீட்டுக்குள்ள எல்லாருமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. நான் மாத்திரம் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்து மற்றவங்க எல்லாருமே வந்து அகெயின்ஸ்டா இருந்தாங்க அப்படின்னா அது வந்து என்னோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அது தடையாக இருக்கும். அதற்காக தான் இதை வந்து சொல்றாங்க, ரொம்ப வந்து பட்டுக்க கூடாது, பந்தத்தை வச்சுக்க கூடாது அப்படின்றது. அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வு தான் வந்து நம்மளை வந்து சிறக்க வைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்ப துன்பங்கள்ல வந்து சமநிலையாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து ஈவன் மைண்டட்னஸ். அடுத்தது வந்து அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ். ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ளும் போது இயற்கையாகவே அவன் பௌதிகர்களுடன் சேர விரும்ப மாட்டான். அத்தகைய உறவு அவனுக்கு சுபாவத்திற்கு எதிராக அமையும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து தன்னுணர்வு அடைவதை பொறுத்தவரையில் பக்தி யோகமே நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது. தன்னுணர்வு அப்படின்னு வந்து தன்னைத்தானே அறியணும் அப்படின்னா அது வந்து சிறந்த மார்க்கம் என்ன அப்படின்னா பக்தி மார்க்கம் தான். பக்தியில இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நாம யாரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியும். பக்தி என்ற வினா எழுந்தவுடனேயே பரமாத்மாவிற்கும் தனிப்பட்ட ஜீவாத்மாவுக்கும் இடையிலான உறவு கருத்தில் கொள்ளுதல் அவசியம் அப்படின்ட்டு வந்து
அடுத்தது வந்து அடக்கத்தை பயிற்சி செய்தல் என்ற நிலையில் தொடங்கி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பரம உண்மையாக உணர்த்தும் உண்மை நிலையை செல்லக்கூடிய இந்த வழிமுறை ஒரு கட்டிடத்தின் கீழ்த்தளத்திலிருந்து அதன் உச்சிக்கு செல்லும் மாடிப்படியை போன்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அமானிக்கும் இதெல்லாம் அடக்கம், அப்புறம் வந்து இந்த பிரைட்லெஸ்னஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்கல்ல. அது வந்து கீழே இந்த மேல வந்து போகும்போது எப்படி வந்து நம்ம வந்து பகவானை வந்து எப்படி அடையிறது, இதெல்லாமே கிராஸ் பண்ணினாதான் பகவான் வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு தப்பினா கூட யோகமாயா நம்மள வந்து கோலோக்காக்கு அனுப்பவே மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து குணத்துல வந்து ஏதோ ஒரு ஞானத்துல இந்த நம்ம இல்ல அப்படின்னா நம்ம வந்து அடுத்த இதுக்கு வந்து போறதுக்கு, அந்த ஆன்மீக முன்னேற்றத்துக்கு போறதுக்கு தடையாகவே இருக்கும் அப்படின்றது. இதோட இந்த ரெண்டாவது வந்து aspiring to live in a solitary, அதாவது தனிமையாக இருக்கும். அப்புறம் டிட்டாச் ஃப்ரம் த ஜென்டில்மேன், ஜனங்களோட அவங்க வந்து அட்டாச்மெண்ட் வந்து வச்சுக்க கூடாது. ஜனங்களோட அட்டாச்மெண்ட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எங்கேயாவது ஒரு கூட்டத்துல போய் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப கல்யாணத்துக்கே போறோம், நம்ம வந்து நம்ம உறவுக்காரங்களோட இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒருத்தர் வந்து பேசிப்போம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், பாலிடிக்ஸ் வந்து பேச ஆரம்பிச்சோம். பாலிடிக்ஸ் பேசும்போது நாம ஒரு கட்சியாக இருக்கலாம், அவங்க எதிர்த்தாப்புல இருக்கிறவருடைய இன்னொரு கட்சியாக இருக்கலாம். அப்போ என்ன ஆகும், சண்டையில போய் முடியும். இது வந்து அனாவசியம். எதா இருந்தாலும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் நினைச்சாதான் எதுவுமே வந்து சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் வந்து, அதாவது சினிமா நிறைய வந்து எங்கெல்லாம் வந்து பக்தி இல்லையோ அங்கெல்லாம் வந்து போய் வேஸ்ட் பண்ண டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது. அடுத்தது வந்து philosophical research, rejection of useless research and philosophical topics அப்படின்றது. ஸோ அனாவசியமா வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை நம்ம போய் கன்ஃபார்ம் பண்ணிக்க கூடாது. நான் இதுல இருக்கேன், அது வந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை போய் கேட்போம் அப்படின்னா, ஒரு இன்ஜினியரிங் படிச்சவங்க கிட்டதான் நான் இந்த இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் எடுத்து நான் பண்ண போறேன் அப்படின்ட்டு வந்து பேசணும். அதை விடுத்து நம்ம வந்து யாரோ ஒருத்தர் பக்கத்துல இருக்காங்க, என் பையன் வந்து இந்த இன்ஜினியரிங் அப்ளை பண்றான், பண்ணலாமா என்னன்னு தெரியுது, இல்ல சார் அது வேண்டவே வேண்டாம் சார், நீங்க வந்து பெஸ்ட் என்ன அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் சார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே நம்ம வந்து மாறிடுவோம். ஏன்னா ஆணித்தரமா அவர் வந்து பேசுற பேச்சு அதெல்லாம் வந்து பார்த்த உடனே நம்ம அப்படியே வந்து மயங்கிடுவோம். சில பேர்லாம் பேசும்போது அப்படியே மயங்கிடுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து மாறிடும். அதனால அந்த இது யூஸ்லெஸ்ஸா வந்து ரிசர்ச்சுக்கெல்லாம் நம்ம வந்து வந்து கூடாது. நம்ம ரிசர்ச் எது அப்படின்னா, நாம வந்து ஆன்மீகத்துல முன்னேறிண்டு இருக்குமா அப்படின்ற ரிசர்ச் தான் நம்ம கிட்ட இருக்க மொழிய, நம்ம வந்து மற்ற ரிசர்ச்சஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ், அதுதான் வந்து 8ல இருந்து 12வது. இது வந்து என்ன அப்படின்னா, கல்டிவேஷன் ஆஃப் தீஸ் குவாலிட்டிஸ் த ரியல் மெத்தட் ஆஃப் அக்வயரிங் நாலேஜ். இந்த குணங்கள்லாம் நம்ம வளர்த்துடணும் அப்படின்னா இதுதான் வந்து நம்ம ஞானத்துக்கு ஏற்ற குணங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். எனிதிங் ஸ்பெகுலேட்டட் பியாண்ட் தீஸ் ஐட்டம்ஸ் ஆஃப் நாலேஜ் இஸ் இக்னரன்ஸ். இதை விடுத்து மற்றது எல்லாமே வந்து அறியாமை அப்படின்ட்டு இங்க வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து 13ல இருந்து படிட்டு மாதாஜி நானு படிக்கணும். ஞேயம் தத் யத் தத் பிரவக்ஷாமி யக்ஞாத்வம் மிருதம் அனுஷ்யதே அநாதி மத் பரம் பிரம்ம நத் சத்தன் சாத் உச்சதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்ட்டு வந்துச்சு. அப்ப வந்து அந்த 11வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து 10வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து சொல்றாரு, கிருஷ்ணா நான் நிறைய பேர்கிட்ட உங்களை பத்தி எல்லாம் வந்து அவங்க எல்லாம் உங்களை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க, உங்க வாயாலேயே நான் உங்களை பத்தி கேட்கும்போது அந்த சுவை வந்து எனக்கு இன்னுமே வந்து ஜாஸ்தியா இருக்கும், இந்த அமிர்தத்தை நான் சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்ட்டு அவர் வந்து அர்ஜுனர் வந்து கேட்பாரு. ஸோ இப்ப வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு, நீ எதை வந்து தெரிஞ்சுட்டா உனக்கு வந்து இன்னும் மேன்மேலும் உனக்கு வந்து விருத்தி ஆகுமோ ஆன்மீக வாழ்க்கை, அதுதான் உனக்கு வந்து சொல்ல போறேன் அப்படின்ட்டு வந்து எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று கூறப்படுவதுமான இது ஜட உலகத்தின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது அப்படின்ட்டு வந்து
இங்க என்னதுன்னா எனக்கு கீழ்பட்டது. பகவான் வந்து ஆரம்பம் கிடையாது, முடிவும் வந்து கிடையாது. அவங்க மற்ற எல்லாருமே வந்து பகவானுக்கு வந்து கீழ்பட்டவர். யாரெல்லாம் கீழ்பட்டவர் அப்படின்னா பிரம்மன். பிரம்மன் இருந்தா ஃபர்ஸ்ட் வந்து பகவான் வந்து கிரியேட் பண்ணினாரு. முதல் வந்து பகவான் வந்து தோன்றினார். அடுத்தது வந்து அது அவங்க அத்தனையும் வந்து விரிவாக்கம் வந்து ஆச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பிரம்மாவை வந்து படைச்சாரு. பிரம்மா தான் வந்து செகண்ட் கிரியேட்டர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட இருந்தா வந்து ஆத்மாக்கள் பகவானுடைய சுப்பீரியர் எனர்ஜி, அதாவது உயர்தர சக்தியிலிருந்து வெளிப்பட்டதுதான் இந்த ஆத்மாக்கள்லாம். இந்த ஆத்மாக்கள்லாம் வெளிப்பட பகவான் இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மதேவர் வந்து அதுக்கு வந்து உயிர் கொடுத்து அந்த பூமிக்கு வந்து அனுபவிச்சாரு. இந்த கருவுக்கு வந்து உயிர் கொடுத்து இந்த பூமியில வந்து பிரஜைகளை வந்து உண்டு பண்ணினாரு. இப்போ பிரம்மன் ஆத்மா என்ற கூழப்படுவதுமான யார் கீழ்பட்டவர்கள்? பிரம்மாவும் இந்த ஆத்மாக்கள். சோ நாம எல்லாருமே பகவானுடைய சர்வெண்ட் அப்படின்றது தான் இங்க வந்து மீன் பண்றோம். இது ஜட உலகின் காரணம். எதற்காக இவங்க எல்லாம் வந்து படைக்கப்பட்டார்கள் அப்படின்னா ஜட உலகம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து உருவாக்கியாச்சு. இந்த பிரபஞ்சத்தை வந்து பகவான் வந்து உண்டாக்கிட்டார். இந்த பிரபஞ்சத்துல பகவான் வந்து இதெல்லாம் வந்து வச்சிருக்காரு. எதுக்காக பிரபஞ்சத்தை உண்டாக்கினார் அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்து என்ஜாய் பண்ணணும். அவங்க வந்து நாங்க ரொம்ப நாளா நாங்க வந்து கட்டுண்டே இருக்கோம், எங்களை வந்து விடுதலை பண்ணி நாங்க வந்து என்ஜாய் பண்றதுக்கான இடம் தேவை அப்படின்றதுனால இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து அவர் வந்து படைச்சார். மெட்டீரியல் வேர்ல்டு படைக்கிறதுக்கு அந்த ஜனங்கள் வந்து நிறைய வேணும் அப்படின்றதுக்காக பிரம்மாவை படைச்சார். பிரம்மா தான் வந்து கிரியேஷன், அவர் தான் வந்து கிரியேட்டர். ஸோ அவரு வந்து நிறைய வந்து பிரஜைகளை வந்து உண்டு. அவரோட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நிறைய ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்து படைச்சார். பகவானே ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, நானே வந்து ரிஷி அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ அந்த இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷிகள் மூலமா தான் நிறைய வந்து பிரஜைகள் வந்து உருவாக்கி. நான் நிறைய வந்து கோவில் எல்லாம் நம்ம வந்து சங்கல்பம் பண்ணும்போது கேட்பாங்க இல்லையா, எந்த கோத்திரம் அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. எந்த வழியில வந்திருக்கீங்க? எல்லாருமே வந்து யாரோ ஒரு முனிவர் வழியா தான் வந்து வந்துக்கிறீங்களா எல்லாரும்? நான் வந்து அந்த வழி இது கிடையாது, எனக்கு எல்லாம் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கூட இது கிடையாது. கோத்திரம் வந்து கேட்பாங்க. கோத்திரம்னா என்ன அப்படின்னா அந்த வம்சாவளியில வந்தவர்கள் அப்படின்ட்டு வந்துதான் அர்த்தமாகிறது. அந்த வம்சத்துல வந்தவர்கள். இப்ப வந்து கௌதம முனிவர் அப்படின்னும் போது கௌதம முனிவரோட வந்தவர்கள் எல்லாருமே என்ன எடுத்துப்பாங்க அப்படின்னா அந்த கௌதமருடைய அவருடைய வம்சாவளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது கொடுக்கும்போது என்ன சொல்றது, என்ன சொல்றது, பரம்பரை, எந்த பரம்பரையில வரீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, நாங்க வந்து எங்களுக்கு வந்து கௌஷி கோத்திரம், கௌதம கோத்திரம், அப்புறம் வந்து விஸ்வாமித்திரர் கோத்திரம் அப்படின்ட்டுலாம் வந்து காஷ்யப கோத்திரம் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அதுதான் வந்து ரிஷி பரம்பரை. எல்லாருமே வந்து ரிஷி பரம்பரை தான் வந்து சொல்லுவாங்க. அந்த ரிஷிகள் வந்து யாரு அப்படின்னா மனிதர்கள் கிடையாது, தேவர்களும் வந்து கிடையாது. அவங்க எல்லாமே வந்து தேவர்களுக்கு மேலானவர் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ரிஷிகள் வந்து தேவர்களையும் அசுரர்களையும் ராட்சசர்களையும் மனிதர்களையும் வந்து படைத்தவர்கள். ரிஷிகள் தான் வந்து இவங்க எல்லாருமே வந்து படைச்சாங்க. சோ அந்த இதுல வந்து யாராவது ரிஷி ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? காஷ்யப புத்திரம். இந்த காஷ்யப முனிவர் தான் நிறைய வந்து அவர் தான் நிறைய பிரஜாபதிகளை வந்து உண்டு பண்ணினார் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அந்த ரிஷிகள் பரம்பரை சொல்லிதான் நம்ம எப்பவுமே வந்து பெருமை கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமருடைய பரம்பரை வந்து வசிஷ்டரோட இதில் தான் அவர் வந்து வசிஷ்டர், அவரோட கோத்திரமே வந்து என்ன அப்படின்னா வசிஷ்டர். அதே வந்து சீத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கௌதமர், அந்த வம்சாவளியில வரக்கூடிய அவங்க வந்து கௌதம. அவர் வந்து ராமரை கல்யாணம் பண்ணினதுனால அவங்க வந்து வசிஷ்ட பரம்பரையெல்லாம் வந்து வந்தார். அதே வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்கா அப்படின்ட்டு வந்து அந்த பரம்பரையில வரக்கூடிய. தர்மபுத்திரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து வியாக் பரதர் அப்படின்னா வியாக் பராதர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கோத்திரம் அந்த பரம்பரையில வரக்கூடியவர். கௌதம கோத்திரம் அப்படின்ற அந்த ரிஷியால் உருவக்கூடியதான் கௌதம கோத்திரம் வந்து இருக்கக்கூடியவர்கள். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காஷ்யப கோத்திரம். காஷ்யபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரு அப்படின்னா பிரம்மாவுடைய என்ன அது காஷ்யபர் வந்து பிரம்மாவுடைய புத்திரர்களில் ஒருவர். அவர் தான் வந்து சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான்
எல்லாமே சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு எந்த கோத்திரம்னே தெரியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அவங்க வந்து தைரியமா வந்து சொல்லலாம், நான் காஷ்யப கோத்திரம்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த லைசன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு பிரம்மா, இது அந்த வேத சாஸ்திரங்கள்ல வந்து கொடுத்துருக்கு. யாருக்கெல்லாம் வந்து கோத்திரம் வந்து தெரியலையோ அவங்க வந்து காஷ்யப கோத்திரம் சொல்லிடலாம். ஏன்னா எல்லா பிரஜைகள்லாம் நிறைய இது உற்பத்தி ஆனதே வந்து காஷ்யப்பர் மூலதான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனால காஷ்யப்பர்னே வந்து சொல்லலாம். இது எதுக்கு சொல்ல வந்த அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து பகவானுக்கு கீழ்ப்படிவு. பிரம்மா, அப்புறம் வந்து அவர் படைக்கக்கூடிய ஆத்மா, அதாவது நம்ம இருக்கக்கூடிய ஜீவாத்மா, இது எல்லாமே பகவானுக்கு கீழ்பட்டு இருக்கக்கூடியது. ஜட உலகம் எதுக்காக அப்படின்னா, இது வந்து எந்த காரணத்துக்காக அப்படின்னா, ஜட உலகத்துக்கான காரணத்துக்காக அது மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. இது எல்லாமே வந்து அதனுடைய விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் இந்த ஆஹ் இது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒருவர் அப்படின்னு அது யாரு அப்படின்னா பகவான் தான். செயல்களின் களத்தை அறிபவனையும் இறைவன் விளக்கிவிட்டார். மேலும் களத்தை அறிபவனை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையும் அவர் விளக்கிவிட்டார். தற்போது அவர் ஞானத்தினால் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகின்றார். ஃபர்ஸ்ட் வந்து ஆத்மா, பின்னர் பரமாத்மா என விளக்குகின்றார். ஆத்மா பரமாத்மாவை பற்றிய அறிவினால் ஒருவன் வாழ்வின் அமிர்தத்தை சுவைக்க முடியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, உன்னோட உடம்புல வந்து ஒருத்தர் தான் இருக்காங்க, அவர் தான் வந்து ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்காங்கன்ற, சேர்ந்துன்னு சொல்லாம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒண்ணுதான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது வந்து அதை அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் ஒரு சாரா இருப்பாங்க. ஆத்மா தனி, ஜீவாத்மா தனி, பரமாத்மா தனி அப்படின்னு சொல்லக்கூடிய வழிமுறையை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் ஒரு சாரார் வந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு. இந்த ஜீவாத்மாவிற்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. எந்த ஜீவாத்மாவிற்கு பிறந்த நாள் கிடையவே கிடையாது. ஜீவாத்மாவுக்கு பிறந்த நாள் இருக்கோ? ஹரே கிருஷ்ணா. இந்த ஜீவாத்மா இன்னைக்குதான் பிறந்தது அப்படின்னு கிடையவே கிடையாது. இந்த ஜீவாத்மா வந்து இன்னைக்கு வந்து உடம்ப வந்து எடுத்துட்டு இருக்கு. ஜீவாத்மா வந்து என்னைக்கு பிறந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. அது ஆரம்பம் வந்து தெரியாது யாருக்குமே இல்லையா. அதுதான் பகவான் இங்க வந்து சொல்றோம், ஆரம்பம் இல்லாததும் என்னைக்குமே வந்து அழியக்கூடியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2வது அத்தியாயத்திலேயே நம்ம வந்து அந்த ஜீவாத்மாவிற்கு பிறந்த நாள் என்று குறிப்பிட்ட தினம் எதுவுமே கிடையாது. பரமபுருஷனிடமிருந்து வெளிப்பட்ட ஜீவாத்மாவின் சரித்திரத்தை யாராலும் வந்து கண்டறியவும் முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால்தான் அவர் வந்து சொல்றாரு, இந்த ஜீவாத்மாவிற்கு ஆரம்பம் முடிவும் எதுவும் வந்து கிடையாது அப்படின்னு. உடலை அறிபவன் என்றும் பிறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை, அவன் பூரண அறிவுடையவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவங்க எல்லாருமே வந்து யாரெல்லாம் வந்து ஜீவாத்மாவை அறிந்தவர்களோ அவங்க வந்து இந்த உடல் வந்து தற்காலிகமானது அப்படின்றதுதான் எடுத்துப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து யாருமே வந்து அழமாட்டாங்க. ஒருத்தர் வந்து இறந்து போயாச்சு அப்படின்னா அவங்க வந்து அழமாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே தெரிஞ்சதுதான், தற்காலிகமானதுதான். நம்ம இந்த உடம்ப வந்து வாடகைக்கு தான் எடுத்துருக்கோம். வாடகை வீட்டை காலி பண்ணுன்னா கண்டிப்பா காலி பண்ணிதான் ஆகும். அந்த யார் வந்து அந்த உண்மையை அறிபவர்களோ அவர்கள் வந்து கலங்க மாட்டார்கள். அவங்க வந்து பூரண அறிவுடையவர்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து அதுதான் இங்க வந்து இதுதான் வந்து நேயம். முதல்ல வந்து ஞானம் பத்தி வளர்க்கிறார் பகவான். 5 ஸ்லோகத்துல வந்து ஞானம்லாம் எது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து விவரிக்கிறார். அது வந்து ஞானம், அது வந்து ப்ராசஸ்னா இந்த வழிமுறையில நம்ம வந்து எப்படி பகவானை பத்தி அறிவது அப்படின்னு. இங்க இந்த நேயம் அப்படின்றது எது ஆப்ஜெக்ட் அப்படின்னா, நம்ம ஆத்மா எது பரமாத்மா எது அப்படின்றது அந்த அறிவு தான் வந்து நேயம் அப்படின்றது. இந்த வேர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6வது கொஸ்டின், இவரோட அர்ஜுனருடைய 6வது கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுக்குறாரு. சோல் அண்ட் சூப்பர் சோல் ஆர் த ரியல் ஆப்ஜெக்ட்ஸ் டு பி நோன். நம்மளுக்கு வந்து ஆத்மா யாருன்றது தெரியும், பரமாத்மா யாருன்றது நம்மளுக்கு வந்து இந்த 13வது ஸ்லோகம் வந்து அது ரொம்பவே வந்து விவரிக்கின்றது. ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் எது அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து உயிர் வழிகள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். நம்ம எல்லாருமே வந்து ஜீவாத்மாக்கள், நம்ம பிரம்மா கிட்ட இருந்து வந்தவர்கள், பகவான் கிட்ட இருந்து வந்தவர்கள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியுது. நம்மளுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது அப்படின்றது நம்ம அதுதான் வந்து நேயம் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து அது who are the நேயா, யாரு who are the நேயா அப்படின்னா, யாரு வந்து அந்த நாலேஜ், அதாவது யாரை பத்தி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சாகணும் அப்படின்னா, விஞ்ஞான பிரம்மா, அதாவது லிவிங் என்டிட்டி ஆஸ் அ நோய். நம்ம இந்த உடம்ப வந்து எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா,
நம்ம அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா யாரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சாங்க. ஸோ அது வந்து என்ன அதுதான் பகவான் வந்து விளக்குறார். எல்லாருமே எனக்கு கீழ்ப்பட்டவர்கள், ஆரம்பமும் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டவரும் ஆன பிரம்மன், அப்புறம் வந்து ஆத்மா, இது எல்லாமே பகவானுக்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்ற வந்து சொல்றோம். ஸோ அது வந்து என்ன அப்படின்னா அடுத்தது வந்து ஆனந்த பிரம்மா, சூப்பர் சோல் அஸ் அ நோயபிள் அண்ட் நோயர். ஸோ ஆனந்த பிரம்மா அப்படின்னா ஏன் பகவான வந்து தன்னை ஆனந்த பிரம்மான்னு ஏன் சொல்லிக்கிறாரு அப்படின்னா அவர்தான் வந்து பரமாத்மா. அதுதான் இங்க வந்து சொல்றோம். ஆனந்தம் அப்படின்னா யார் ஒருவரை அறிவதால் நம்ம வந்து ஆனந்தம் அடைகின்றோமோ, பகவானை அறியும் போது ஆனந்தம் அடைகின்றோமோ அவர்தான் வந்து சூப்பர் சோல். அவரை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து என்ன வந்து எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். எல்லார பத்தியும் வந்து பகவானுக்கு வந்து கண்டிப்பா வந்து தெரியும். வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ் ஆஃப் நோயிங் த நோயபிள்? ஸோ நான் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, பெனிஃபிட் ஆஃப் நோயிங் த நோயபிள் இஸ் ஒன் கேன் ரெலிஷ் த நெக்டர் ஆஃப் லைஃப். ஸோ பகவானை பத்தி நம்மளுக்கு வந்து தெரியும் போது இந்த வாழ்க்கை எவ்வளவு வந்து அமிர்தமானது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த அமிர்தமானது எப்படி தெரியும் அப்படின்னா நம்ம வந்து பாகவதம் படிக்கும்போது பாகவதாள் பத்தி எல்லாம் நம்ம வந்து அவங்க எல்லாம் எப்படி வந்து இந்த இதை வந்து அனுபவிச்சிருக்காங்க. இந்த உலக வாழ்க்கையை வந்து நாம எப்படி அனுபவிக்கிறோம், அவர்கள்லாம் எப்படி அனுபவிச்சாங்க, அதுல இருந்து நாம என்ன கத்துக்க முடியும் அப்படின்றதுதான் நம்ம வந்து அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நான் வந்து இந்த யாரை பற்றி அறியணும்னு நினைக்கிறேனோ அது அறிவதால் எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா எனக்கு வந்து வாழ்க்கையின் ஒரு சுவை வந்து கூடுகின்றது. எனக்கு வந்து பக்தி நிலை வந்து பிரேம நிலைக்கு என்னை உயர்த்துகின்றது அப்படின்ட்டு வந்து இந்த நேயம், அதாவது அவரை பத்தி தெரியும் போது எனக்கு வந்து பக்தி நிலை வந்து உயருகின்றது அப்படின்றது 14. हरे कृष्ण माताजी। सर्वद पानी पादम तत् सर्वदो अक्षि शिरोमुखम सर्वद श्रुति मल लोके सर्वम आश्रुदय तिष्ठति। हरे कृष्ण। அவரது கரங்கள் இப்ப வந்து நம்மளுக்கு இங்க வந்து பிக்சர்ல பார்த்தாலே வந்து தெரியாது. நம்மளுக்கெல்லாம் வந்து நாம எங்க நிக்கிறோமோ நம்மளோட கை வந்து எங்க போக முடியுமோ அது வரைக்கும் தான் நம்ம போவோம். கண் எங்க ரீச் பண்ண முடியும் அதுதான். ஆனா பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து உலகளாவிய வடிவம் அர்ஜுனர் வந்து பார்த்து விவரிக்கின்றார் இல்லையா, அவருக்கு எல்லா இடத்துலயும் வந்து அவர் வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கும்போது அவருடைய உருவம் வந்து அந்த விண்ணை தாண்டி எல்லாமே வந்து இந்த சத்தியலோகத்தை தாண்டி வந்து போறது, அப்படியே போறது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அந்த அவர் இதுவே தெரியல அப்படின்றதையும் அவர் வந்து சொல்றாரு அர்ஜுனர். ஏன்னா வானமே வந்து தெரியுது, எங்க பார்த்தாலும் வந்து தலைகளாக இருக்கின்றது, கண்களாக இருக்கின்றது, வயிறுகளாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனோட இதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகிறார். அதனாலதான் அவர் வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வராரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஏன் அப்படின்னா அவருக்கு காது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, கைகள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, கண்கள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்மளுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஈஷோபநிஷத்துல ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு. நம்ம வந்து அருகாமையிலே இருக்கின்றார் ஆனா அவர் தூரமோ இருக்கின்றார். எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து பக்கத்திலேயே அவர் உட்கார்ந்து இருக்காரு அந்த இதுல, ஆனா அந்த தேர்ல வந்து உட்கார்ந்து இருக்காரு, ஆனா எதிர்த்தாப்புலயும் அவர் இருக்காரு. அது எப்படி சாத்தியமானது அப்படின்றது அவரும் வந்து கேட்டாரா என்னன்னு தெரியல. இதுதான் வந்து சொல்றேன், எல்லா இடத்துலயும் அவர் பரவி உள்ளார் அப்படின்றது இங்க வந்து. சூரியன் தனது கதிர்களை எங்கும் பரப்பிய வண்ணம் இருப்பதை போல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளும் பரமாத்மா, அதாவது அவர் உள்ளார் அப்படின்ட்டு வந்து சொல்றேன், எல்லா இடத்துலயும் வந்து வியாபிச்சிருக்காரு அப்படின்னு. இது வந்து நம்மளால வந்து சாத்தியம் கிடையாது, அவரால் அது மட்டும்தான் அது சாத்தியம் அப்படின்ட்டு அவர் வந்து தன்னுடைய சொந்த லோகமான கிருஷ்ண லோகத்துல அந்த பிருந்தாவனத்துல அங்கேயும் இருக்காரு, இங்கேயும் இருக்காரு. அவர் நம்ம வந்து பக்கத்துலயும் உட்கார்ந்து இருக்காரு அப்படின்றதையும் இருக்கு. இங்கெல்லாம் வந்து அதான் வந்து சொல்றாங்க, நம்ம வந்து எப்படி வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து மகாமந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்றதையும் வந்து விளக்குறாரு பிரபுபாதர். என்ன அப்படின்னா, நான் வந்து சாண்டிங் பண்றேன் அப்படின்னா என் பக்கத்துல வந்து கிருஷ்ணர் எப்படி கேட்பாரோ அதை நினைச்சு நான் வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இப்ப நம்ம வீட்டுல ஒருத்தர் வராங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுக்காக எல்லாத்தையும் நம்ம வந்து பண்றோம். அவங்களுக்கு பண்ணாம நாம பாட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும் இல்லையா.
இப்போ வந்து யாரோ ஒருத்தர் பாட்டு கேட்கறாங்க, நீங்க ரொம்ப நல்லா பாடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டு கேட்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏதோ மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு நம்ம வந்து பாட மாட்டோம். யார் நம்மளை பத்தி நம்ம கிட்ட கேட்கிறாங்களோ அவங்கள பார்த்தும் நம்ம வந்து பாடுவோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் வந்து கிருஷ்ண நாம அதாவது மகா மந்திரத்தை வந்து சொல்லும்போது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, என் பக்கத்துலயே உட்காந்து கிருஷ்ணர் வந்து கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால எப்படி அப்படின்னா கிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்து அவர் வந்து கேட்கிறாரு. நம்ம அந்த பிக்சரை வந்து 12வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். பில்வமங்கல டாக்கூர் வந்து பாடுறாரு, பக்கத்துலயே கிருஷ்ணர் உட்காந்து கேட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாரு இல்லையா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்றது அதுதான் இங்க வந்து ஹரே கிருஷ்ணா. ஒரு தமிழ் கீதால சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார், நம்ம ஹரே கிருஷ்ணா ஒருத்தர் கூப்பிடுறோம், கூப்பிட்டுட்டு அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கணும், நீ பாட்டு கூப்பிட்டு சும்மா உட்காரக்கூடாது அப்படிம்பார். அது நல்லா தெரிஞ்சாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு அவரை கூப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எங்கேயோ இது பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவா. அது மாதிரி அவர் கூப்பிட்டாலும் அவர் பக்கத்துல இருக்கிறத நினைச்சு நம்ம அவர்கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி நினைச்சுன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. நம்ம மணி சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மணி அடிச்சிடுவோம் பிரசாதத்துக்காக, பிரசாதம் உள்ள ரெடியா இருக்காது, நீ மணி அடிச்சுட்டு நான் வந்துட்டேனே எனக்கு இனிமே பிரசாதம் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிற மாதிரியே இல்லையா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ரமா அப்படின்னு நம்ம கூப்பிடும் போது அவர் எல்லாருமே வந்து உட்காந்து ஐ திங்க் அந்த ஸ்டோரி நான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், கிளாஸ் சொன்னா நினைக்கிறேன். ஏகாதசி ஸ்டோரி. ஏகாதசி ஒருத்தர் வந்து அவங்க வீட்டுல வந்து அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஜட மாதிரி இருந்துருக்காரு. சோ எல்லாருக்குமே அவங்க வீட்டுல வந்து இந்த பையன் ஏன் இப்படி இருக்கு, இவனை எங்கேயாவது ஒரு ஆசிரமத்துல சேர்த்தான்னா அவன் பாட்டுக்கு அவன் குறைச்சுப்பான் அப்படின்ட்டு வந்து என்ன பண்றாங்க, பக்கத்துல ஏதோ இஸ்கான் இதுல இருக்காங்க பொழுது அந்த இஸ்கான்ல வந்து சேர்த்துருவாங்களாம். இப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு உண்டானது என்ன அப்படின்னா அவருக்கு வந்து அந்த 2-3 வேளை சாப்பாடு கிடைக்கிறது, அப்புறம் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து கிடைக்கிறது, அவரால் உண்டான சர்வீசஸ் எல்லாம் அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஏகாதசி, 2 மாசத்துக்கு 2 வரும் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஏகாதசி அவரு அந்த இதுல சேர்ந்து இஸ்கான்ல சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஏகாதசி வருது. ஏகாதசி வந்த உடனே இவர் வந்து ரொம்ப ஆனந்தமா வந்து கிச்சனுக்கு போறாரு, எல்லாமே அப்படியே எல்லாம் கவுத்து மூடி இருக்கு. அந்த இவர்கிட்ட வந்து டெம்பிள் பிரசிடென்ட் வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு. இன்னைக்கு ஏகாதசி ஆச்சு, இன்னைக்கு வந்து சாப்பிடக்கூடாது. இல்ல இல்ல என்னால சாப்பிடலாம் இருக்க முடியாது, நீ வந்து இங்க சமைக்க கூடாது, நீ வந்து நான் வேணா பொருள் எல்லாம் தர சொல்றேன், நீ வேணா கொஞ்சம் தூரத்துல போய் சமைச்சு சாப்பிட்டு அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து எடுத்துட்டு போறாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு நீ வந்து கொஞ்சமான பகவானுக்கும் நீ வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் அந்த டெம்பிள் பிரசிடென்ட் வந்து சொல்ற. நீ வந்து படைச்ச நீ எந்த சாப்பிடுறியோ பிரசாதமா தான் நீ வந்து சாப்பிடணும், நீ வந்து அப்படியே பண்ணி அப்படியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த கோதுமை மாவு அப்புறம் வந்து சில பருப்பு அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாரு, அடுப்பு பத்த வச்சு சப்பாத்தி வந்து பண்றாரு, டால் வந்து பிரசாதமா பண்ணணும் அப்படின்னும் போது என்ன பண்றாரு, அவருக்கு பிடிச்சது வந்து ராமர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கூப்பிடுறாரு. ராமான்னு அவர் வந்து பாடி பாடி ராமா வாங்க, நான் உங்களுக்கு வந்து பிரசாதம் வச்சிருக்கேன், நீங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ட்டு வந்து ராமர் வந்து சொல்றாரு, நான் மாத்திரம் வரமாட்டேன், சீதாவும் வருவாரு. ஏன்னா அவர் வந்து 2 பேருக்கு தான் பண்ணியிருக்காரு. இந்த இவர் வந்து அந்த யார் வந்து அந்த டிவோட்டியோ அவர் வந்து பண்ணவர் வந்து தனக்கு பகவானுக்குன்னு பண்ணியிருந்தாரு. அவர் வந்து 2 பேருக்கு தான் பண்ணியிருக்காரு. சரி சரி இந்த வாட்டி எக்ஸ்கியூஸ் பண்ணிடுறேன், நீங்க 2 பேர் வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ ராமா சீதா வாவோ காவோ அப்படின்லாம் வந்து எல்லாமே வந்து சொல்றது. 2 பேர் வராங்க, இது பண்ண. அடுத்த ஏகாதசி வருது. அடுத்த ஏகாதசியும் போது அப்ப அடுத்த ஏகாதசியும் வந்து நான் கூப்பிடாதையே நீங்க வந்துடணும் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ அப்ப அடுத்த ஏகாதசியும் போது அவர் வந்து சொல்றாரு, நாங்க வந்து 4 பேரா வருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 4 பேரா, சரி ஓகே, நான் அதுக்கு ஏத்த மாதிரி வாங்கிட்டு வரணும் அப்பா இது பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஏகாதசியும் போது அவருக்கு அதுக்கேத்த மாதிரி அவர் வந்து பொருள்லாம் வந்து வாங்கிட்டு வந்து குக் பண்றாரு. 4 பேரா வருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து 5 பேருக்கா வந்து பண்றாரு. கடைசியில வந்து இவரும் வந்துடுறாரு, ஏன்னா பரதனும் வந்து கூட வந்துடுறாரு. 5 பேர் ஆயிடும். ஸோ இவருக்கு வந்து சாப்பாடு இல்லை. எதுக்கு இதுன்னா முதல் வாட்டியும் அவரால் சாப்பிடல, இப்ப ஏகாதசி இது பண்ணினாரு பகவானுக்கு கொடுத்துட்டாரு, அடுத்த நாள் ஏகாதசியும் பண்ணினார் பகவானுக்கு கொடுத்துட்டாரு. 3வது ஏகாதசிக்கு வந்த போது அவர் வந்து சொன்னாரு, நீங்க ஸ்ட்ரிக்டா வந்து 5 பேர்னா 5 பேர் தான் வரணும், அதுக்கு மேல எல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் அவர் வந்து சொன்னாரு. அவர் வந்து அப்ப கடவுள்னு எடுக்கவே இல்லை அவரு.
இதுவா எடுத்துட்டாரு அவர். என்ன சொல்றது, ஒரு ஒரு 2 கட்டான்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து தெரியாது, அந்த சூக்ஷ்மம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. அப்படியே நீங்க என்ன சொல்றீங்களோ அதே டைரக்டா வந்து பண்ணக்கூடியது. ஸோ 3வது ஏகாதசியில என்ன ஆகுது அப்படின்னா எல்லாருமே வந்து வராங்க. ஏன்னா ராமர், லக்ஷ்மணர், பரத, சத்ருகன் எல்லாருமே வந்து அப்போ வந்து அவரால் வந்து சாப்பிடுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5வது ஏகாதசி வரும்போது, 4வது ஏகாதசியா 5வது ஏகாதசி வரும்போது எல்லாருமே ஒட்டுமொத்தமா வந்துடுறாங்க. அப்ப இது போறவே இல்லை. ஆனா டெம்பிள் பிரசிடென்டா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இந்த இவன் வந்து ஏதோ ஒண்ணு பண்றான்னு நினைக்கிறேன், நீ போய் பார்த்துட்டு வா, சாமி வந்து சாப்பிடுறாரு, பகவான் வந்து சாப்பிடுறாரு அப்படி இப்படின்ட்டு வந்து இது பண்றான், நீ போய் பார்த்துட்டு வா என்ன பண்றான் அப்படின்ட்டு வந்து இன்னொருத்தர் வந்து அமைச்சாங்க. ஸோ 2வது வாட்டியும் பண்ணினா 3வது வாட்டி பண்ணும்போது அவர் வந்து பார்த்தாரு. அவர் வந்து யார் சாப்பிட்டாங்கன்னு அவருக்கு தெரியல. ஆனா தட்டுல இருக்கிறது காலி ஆயிடுது அப்படின்றது அவர் வந்து டெம்பிள் பிரசிடென்ட் வந்து சொன்னார். அடுத்த தடவை வந்து கொஞ்சம் நிறைய கேட்டாருன்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கொடுத்தாரு, நிறைய வந்து பண்ணினாங்க. 5வது ஏகாதசி போது குடும்பமே அத்தனை பேரும் வந்துட்டாங்க. ஏன்னா ராம, லக்ஷ்மணர், பரத, சத்ருகன், ஆஞ்சநேயர் வந்தாரு. அப்புறம் வந்து மாதாஜி அவங்களுடைய அம்மாக்கள் எல்லாம் கூட வந்துட்டாங்க, வைஃப்ஸ் எல்லாம் கூட வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. அப்படின்னு அவருக்கு வந்து எப்படி பண்றது எது பண்றதுனே தெரியல. சோ லக்ஷ்மி தாய் இவங்க வந்து ஜானகி மாதா வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க, காய்கறி எல்லாம் கட் பண்ணி எல்லாமே வந்து பண்ணும்போது இந்த டெம்பிள் பிரசிடென்ட் அது யார் அமைச்சாரோ அவர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு உண்மையாவே வந்து ராமர் அவருடைய குடும்பம் அத்தனை பேரும் வந்து சாப்பிட்டு போறாங்க அப்படின்ட்டு வந்து சோ அப்ப வந்து அவரு நினைச்சாரு, இங்க வந்து ரொம்ப அச்சு பிச்சுன்னு இருக்கான், நான் அப்படியே நினைச்சுட்டு இருந்தோம், கடைசியில பார்த்தா நம்ம சொன்னது அப்படியே வந்து அவன் ஃபாலோ பண்றான். சோ இவன் தான் வந்து உண்மையான ஒரு ட்ரூ டிவோட்டி அப்படின்னு நினைச்சுட்டு அவர்கிட்ட வந்து அவரு வந்து இனிஷியேஷன் எல்லாம் கொடுத்து அவரை வந்து நல்லபடியா வந்து இது பண்ணினாரு. சோ எதுக்கு சொல்லுவாரு அப்படின்னா வந்து ஒரு பக்தன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர் வந்து முன்னோதாரணமாக இருந்தாரு. அப்படியே ட்ரூவா அப்படியே நம்பிட்டாரு. சில சாதாரணமா வந்து யார என்ன கொஸ்டின் பண்றதெல்லாம் இல்லை, நான் ஏன் கொடுக்கணும், அவர் எப்ப வருவாரு, டைம் வருமா அப்படின்றதெல்லாம், அந்த டைம்ல வருவாரு இந்த டைம்ல வருவாருலாம் வந்து கேட்கவே இல்லை. வருவாரு அப்படின்னு உடனே அவருக்கு வந்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அன்னலாய்டு பக்தியா வந்து அவர்கிட்ட வந்து இருந்தது. அந்த மாதிரியான ஞானம் அவர்கிட்ட இல்லை அப்படின்னா கூட அந்த ஞானத்தை வந்து பகவானே வந்து வழங்கினார் அப்படின்னு வந்து சொன்னார். அதுதான் வந்து பகவான் வந்து பக்கத்துலயே இருப்பாரு, அருகிலையும் இருப்பார், அப்புறம் தூரத்திலையும் வந்து இருப்பாரு அப்படின்றது இந்த ஸ்லோகம் மூலமா நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு பாட்டு. அது ஆக்சுவலா அந்த பாட்டு மறந்து போச்சு, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இதுல ஹிந்தியில வந்து அந்த பாட்டு இருக்கு. அந்த ஒரு தரமும் வந்து பகவானை வந்து அழைக்கும் போது அவர் வந்து கேட்கறது, ஃபர்ஸ்ட் வந்து ராமாவோ சீதாவோ அப்படின்லாம் வந்து சொல்றாரு, அதுக்கு அடுத்தது வந்து ஆஞ்சநேயர் ஆவோ அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொருத்தரையா வந்து கூப்பிட்டு இது பண்ணுவாரு, வரலையே வரலையே அப்படின்னு பார்த்து. நல்லா இருக்கும் அந்த சாங். அவருடைய எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்காரு அப்படின்றது இந்த மூலமா நம்மளுக்கு வந்து சர்வான எல்லா இடத்துலயும் சர்வம் வியாபித்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவான் வந்து இந்த இடத்துல தான் அது நம்ம வந்து இது மூலமாவும் நம்ம வந்து படிச்சோம். நரசிம்ம அவதாரம் மூலமாகவும் அவர் எல்லா இடத்துலயும் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான்றது அந்த இதுல வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா அவரு தெரியாம வாய் விட்டாரு நம்ம பிரகல்லாதன், துரும்பில இருப்பான் அப்படின்ட்டாரு அவரு. அதான் அந்த பக்தனுடைய சொல்ல காப்பாத்துறதுக்காக தான் அவர் வந்து தூண்ல வந்து வந்தாரு அப்படின்றது. அதுதான் இங்க வந்து எப்போதும் லீலைகளை ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவியுள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. ஜீவாத்மாவினால் தான் எங்கும் பரவி இருப்பதாக கூறிக்கொள்ள முடியாது. ஜீவாத்மா நம்ம வந்து எங்குமே பரவி இருக்கோம்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாருமே வந்து அணு ஆத்மா, அவர் வந்து விபு ஆத்மா. எனவே இந்த ஸ்லோகம் முழுமுதற் கடவுளான பரமாத்மாவை விவரிக்கின்றது, ஜீவாத்மாவை அல்ல அப்படின்ட்டு. பரமாத்மா எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கார் இங்க அப்படின்னு டெஸ்டிமோனியல் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம வந்து சொல்லலாம். எப்படி வந்து அவருடைய கைகள் கால்கள் எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கு அப்படின்னு 13வது அத்தியாயம் 14வது ஸ்லோகம் வந்து பகவான் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கான்ற அந்த இது வந்து சொல்லுவோம்.
हरे कृष्णा वाञ्छ कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। लोकम हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। அடுத்த வாரம்